இன்னைக்கு சாப்டர் 5ல இருந்து ஆரம்பிக்க போறோம். ஸோ சாப்டர் 4 நம்ம என்ன பார்த்தோம்னு சம்மரைஸ் பண்ண முடியுமா? ஜஸ்ட் பிரீஃபா. சாப்டர் 4ஓட தலைப்பு என்ன? யாரும் சொல்ல முடியுமா? சாப்டர் 4ஓட தலைப்பு என்ன இருந்தது? என்ன அது? ஹரே கிருஷ்ணா. உன்னத அறிவு. உன்னத அறிவு, கரெக்ட். டிரான்சிடென்டல் நாலேஜ் அப்படின்ட்டு சாப்டர் 4ல நம்ம பார்த்தோம். ஓகே, ஸோ நம்ம சாப்டர் 4ல என்ன பார்த்தோம்? ஒரு சொல்ல சம்மரி சொல்ல முடியுமா? சாப்டர் 4ல என்ன பார்த்தோம்ட்டு? ஓகே, சாப்டர் 4ல நம்ம ஃபர்ஸ்ட் 10 வேர்சஸ்ல என்ன பார்த்தோம்னா, கிருஷ்ணரை பத்தி இருக்கிற எல்லா அறிவும் டிரான்சிடென்டல், ஏவம் பரம்பர பிராப்தம் அப்படின்னு பார்த்தோம். டிரான்சிடென்டல்னா ஆன்மீகமானது, உன்னதமானது அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் செக்ஷன் 2 நம்ம 4.11ல இருந்து 15 வரைக்கும் அது என்ன பார்த்தோம்? கிருஷ்ணர் தான் இஸ் த கோல் ஆஃப் ஆல் பாத்ஸ் அண்ட் கிரியேட்டர் ஆஃப் வர்ணாசிரம தர்மா. கிருஷ்ணர் அணுகிறதுக்கு பல முறைகள் உண்டு, வழிகள் உண்டு. நம்ம பார்த்தோம் இல்லையா? ஞான யோகா, கர்ம யோகா, பக்தி யோகா, இது எல்லாத்துக்கும் எல்லா வழிகளும் கிருஷ்ணரை சென்று அடையறதுக்கு தான். ஆனா ஆனால் உன்னதமானதுன்னா பக்தி யோகா நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம நம்ம வர்ணாசிரமத்தை பத்தி நம்ம கிருஷ்ணன் நமக்கு எப்படி ஏன் அளித்தார், எதற்காக அளித்தார், அதோடைய வர்ணாசிரமத்தின் உன்னதம் என்ன, அதெல்லாம் நம்ம செக்ஷன் 2ல பார்த்தோம். செக்ஷன் 3ல என்ன பார்த்தோம்? தட் இஸ் 16ல இருந்து, தட் இஸ் 4.16ல இருந்து 24 வரைக்கும் கர்மனோ ஹி அபி போதவயாம் அப்படின்னா நம்ம கர்மயோகத்தை பத்தி பார்த்தோம். எப்படி கர்மயோகம்னா என்ன, எப்படி கர்மயோகம் பண்ணி கர்மயோகம் என்ன பண்ணணும், இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் செக்ஷன் 4, தட் இஸ் 4.25ல இருந்து 33 வரைக்கும் யக்னங்கள் இல்லை யாகங்களை பத்தி பார்த்தோம். சாக்ரிஃபைசஸ் லீட் டு த டிரான்சிடென்டல் நாலேஜ். நம்ம யாகங்கள் செய்வது நம்ம கிருஷ்ணர் எப்படி சென்று அடையும் அப்படின்னு பார்த்தோம். கிருஷ்ணர் தான் நம்ம எல்லா யக்னங்களுக்கும் எல்லா யக்னங்களும் அவரை தான் சென்று அடைகிறது. அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. ஞான யக்ன பரந்தபா அப்படின்னு பார்த்தோம் நம்ம 4.25 and 33 வரைக்கும். அப்புறம் செக்ஷன் 5 லாஸ்ட் செக்ஷன்ல நம்ம அதை பத்தி சம்மரைஸ் பண்ணோம். 4.34ல இருந்து 42 வரைக்கும் தத் விதி பிரணி பார்த்தேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் பார்த்தோம். எப்படி நம்ம குருவை வழங்கணும், எப்படி குருவுக்கு சேவை செய்யணும், அதே மாதிரி குரு ஆனவர் எப்படிப்பட்டவர், இதெல்லாம் நம்ம பார்த்தோம். 4.34ல இதெல்லாம் பார்த்தோம் நம்ம. ஓகே, இப்போ நம்ம 5th சாப்டர் நம்ம பார்க்கலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரேயர் சொல்லிடலாம். ப்ரேயர் சொல்லிட்டு ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णकरुणासिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधाकान्त नमस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपताय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामी इति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा।
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம சாப்டர் 5 நம்ம இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். ஸோ சாப்டர் 5 இது தலைப்பு என்ன சொல்ல முடியுமா? ஆரம்பிச்சோம். சாப்டர் 5ஓட தலைப்பு கர்மயோகம். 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 அப்புறம் ஆக்ஷன், கிருஷ்ணா கான்சியஸ், கிருஷ்ண உணர்வில் உள்ள செயல்கள் இல்லையா? அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே, ஸோ அது என்னன்னு நம்ம இப்போ ஒரு சினாப்சிஸ் நம்ம இப்போ பார்க்க போறோம் முதல்ல. ஓகே, ஸோ இதுல வந்து முதல்ல 5.1 இருந்து 5.6 வரைக்கும் நம்ம என்ன பார்க்க போறோம்னா நிஷ்காம கர்மயோகம். அது வந்து துறவை விட நமக்கு ஈஸியானது, எளிதானது அப்படின்னு பார்க்க போறோம். அப்புறம் 7வதுல இருந்து 12வது ஸ்லோகத்துல என்ன பார்ப்போம்? நம்ம எப்படி நிஷ்காம கர்மயோகத்தை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி செக்ஷன் 3 13ல இருந்து 16 வரைக்கும் இருக்க ஸ்லோகத்துல இருந்து வேணா பார்ப்போம்னா தட் இஸ் இந்த பிளாட்ஃபார்ம் ஆஃப் நாலேஜ். பிளாட்ஃபார்ம் அப்படின்னா தளம் இல்லையா? அந்த அறிவில் தளம். இது 3 செயல்கள். 3 செயல்கள்னா யாரு? 3 குணங்களில் இருக்கிறவங்க இல்ல, 3 செயல்களை செய்பவர்களை பற்றி அறிதல். அது நம்ம வந்து 5.13ல இருந்து 16 வரைக்கும் பார்ப்போம். அப்புறம் 17ல இருந்து 26 வரைக்கும் என்ன பார்ப்போம்? அதீத ஆத்மான என்ன? பரமாத்மாவில் கவனம் செலுத்துபவன், அதன் மூலம் எப்படி அவனுக்கு லிபரேஷன் கிடைக்கும், முக்தி அடைய முடியும் அப்படின்ட்டு அதை பார்க்கலாம். லிபரேஷன் பை த ஃபோக்கஸ் ஆஃப் த சூப்பர் சோல். அப்புறம் நம்ம 27ல இருந்து 28 வரைக்கும் என்ன பார்க்க போறோம்னா அஷ்டாங்க யோகத்தின் மூலம் எப்படி நமக்கு முக்தி பெறலாம், விடுதலை அடையலாம் அப்படின்ட்டு வந்து நம்ம பார்க்க போறது வந்து 27 28வது ஸ்லோகத்துல. அப்புறம் 29வது ஸ்லோகம் என்ன பார்க்க போறோம்னா தட் இஸ் அமைதி, பீஸ் ஆன் த பிளாட்ஃபார்ம் ஆஃப் லிபரேஷன். நம்ம முக்தி அடைகிறதுனால நம்ம எப்படி மனநிறைவு பெறலாம் அப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த சாப்டர்ல மொத்தம் 29 ஸ்லோகங்கள் உண்டு அப்படின்ட்டு நமக்கு இதுல வந்து தெரியாது. ஓகே, ஸோ இதுல சொல்றாங்களா தட் இஸ் 5.1ல இருந்து 6 வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னு ஒன்று பார்க்கலாம். நம்ம டாபிக் பார்த்தோம். நிஷ்காம கர்மயோகம் வந்து நம்ம வந்து வேலையை துறப்பதை விட எளிதானது அப்படின்ட்டு. அது என்ன, அதோடைய ஹைலைட் என்ன அப்படின்னா பற்றுண்மையுடன் ஒருவன் வந்து வேலை செய்வது அதை விட வேலையை துறப்பது மேலானதா அப்படின்ட்டு அர்ஜுனன் வந்து மீண்டும் கேட்கிறான். 5.1ல அந்த கேள்வி வருது. அர்ஜுனர் கேட்கிறாரு கிருஷ்ணர் கிட்ட, இந்த மாதிரி கிருஷ்ணா, நீங்க வந்து இந்த மாதிரி வந்து ரினவுன்சிங் ஒர்க் சுப்பீரியர்னு சொன்னீங்க, அப்புறம் அது வந்து ஒர்க்கிங் வித் டிட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்றீங்க, எது நான் செய்யணும்? நம்ம பார்த்தீங்கன்னா 4.1லயும் அதே கேள்வி கேட்டிருந்தார் அர்ஜுனர். கிருஷ்ணர் வந்து எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார் இல்லையா? ஸோ இங்கேயும் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தில் இந்த கேள்வி வருது. பற்றுண்மையுடன் வேலை செய்வதை விட வேலையை துறப்பது மேலானதா அப்படின்ற அர்ஜுனன் வந்து மீண்டும் கேட்கிறார். அப்போ கிருஷ்ணர் என்ன பதில் சொல்றாரு? இரண்டும் ஒரே குறிக்கோளை அடைவதற்கான வழிமுறைகள் என்ற அர்த்தத்தில் இரண்டும் சமம். பிகாஸ் நம்ம வந்து பற்றுண்மையா இருந்தாலும் சரி, துறவு எதுக்காக துறவை மேற்கொள்கிறார்?
எதுக்காக சொல்லுங்க, எதுக்காக வந்து ஒருத்தர் வந்து நான் வந்து துறவு மேற்கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க, இதனால? சொல்லுங்க மாதாஜி, பிரபுஜி, எதனால வந்து ஒருவர் துறவு மேற்கொள்கிறார்? நான் சந்நியாசம் போறேன் அப்படின்னு ஒருத்தர் வாழ்றது விருப்பம் இல்லைன்னா, குடும்பத்துல வாழ்றது விருப்பம் இல்லைன்னா, எதனா பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா ஓகே, அதை அப்போ எதிர்த்து எதிர்த்து போறார். போயிட்டு என்ன செய்வாரு அவர்? துறவு மேற்கொண்டு என்ன செய்வாரு? சந்நியாசத்தை எடுப்பவர்கள் என்ன செய்வாங்க அங்க சென்று? தவம் மேற்கொள்ளணும் அந்த காலத்துல. தவம். ஆமா, தவம் மேற்கொண்டு கிருஷ்ணரை பற்றி நினைப்பாங்க இல்லையா, பகவானை பற்றி அவர்கள் நினைப்பார்கள் இல்லையா, பகவானுக்கு ஜெபம் செய்வார்கள், பகவானை அடைய அவர்கள் பார்ப்பாங்க இல்லையா. சோ அதுதான் துறவின் மூல என்ன, அது கோல் என்ன? இதேதான், ரெனன்சியேஷன் ஒரு கோல் வந்து கடவுளை அடைகிறது தான். அதே மாதிரி இப்போ வந்து கிருஷ்ண உணர்வில் இருந்து நம்ம வந்து யக்னங்கள் செய்யும்போது அதோடைய குறிக்கோள் என்ன? பற்றுமையோட வேலை கிருஷ்ணர் அடை செய்யணும். ஆ, ஆ, correct. கிருஷ்ணர் கிருஷ்ணர். அடையிறது தான். அப்போ அப்போ ரெண்டு குறிக்கோள் என்ன? துறவு மேற்கொண்டாலும் சரி, ஒரே கிருஷ்ணர் ஒரே இதுதான் இல்லையா. நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் வந்து நல்ல நல்ல முறையில் வந்து செய்யறதுன்னா அது வந்து கிருஷ்ணருக்கு அடையறதுக்கு தான். துறவும் வந்து வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. ஆனா வந்து அது எந்த, அதற்கு சில கண்டிஷன்ஸ் இருக்கு இல்லையா. நம்ம சந்நியாச ஆசிரமம், வர்ணாசிரமத்துல பாத்தீங்கன்னா சந்நியாச ஆசிரமம் எப்போ அது மாதிரி இருக்கு. இங்க வந்து துறவுன்னு சொல்லும்போது என்னன்னா, தட் இஸ் என்ன சொல்றாங்க, துறவுன்னு எந்த அர்த்தத்துல சொல்றாங்க இங்க? ஒரு, தட் இஸ் ஒன்றும் செய்யாம கடவுளை வந்து கடவுளை வேண்டி இருக்க வேண்டியதுதான். அதுதான் வந்து துறவுன்னு சொல்றாங்க இல்ல. பற்றுண்மையோட வேலை செய்வது என்ன? நம்ம வந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள் நமக்காக, பலனுக்காக அல்லாமல் கடவுளுக்காக, அந்த கர்ம நிலையில் செய்ய சொல்லியிருந்தோம் நம்ம. அது வந்து அந்த மாதிரி இருக்கிற நிலை. சோ அப்படி செய்யும்போது என்ன ஆகுதுன்னா அது துறவு மாதிரி தான் இல்லையா. நமக்காக செய்தோம்னா அது பலனை எதிர்பார்த்து செய்யறோம் அப்படியெல்லாம். ஆனா கடவுளுக்காக, அவர் திருப்திக்காக பண்ணும்போது பாத்தீங்கன்னா அதுவும் வந்து துறவு மாதிரி தான். ஏன்னா கடவுளுக்கு அர்ப்பணிச்சிடறோம் எல்லாம், நம்ம எதுவும் நமக்காக எடுக்கிறது இல்லை இல்லையா. ஸோ இதுல வந்து நம்ம விஷயத்தை வந்து நம்ம இங்க வந்து நினைவு கொள்ளணும். ஈஷோபனிஷத்துல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் இல்லையா, ஈசாவசியம் இதம் சர்வம், அது முன்னாடியே பார்த்துருக்கோம். அது என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலேயே எல்லாத்தோடையும் ப்ரொப்ரேட்டர் யாரு? கிருஷ்ணர் தான். அவர் தான் எல்லாத்துக்கும் உரிமையாளர். ஸோ நமக்கு வந்து இந்த பூலோகத்துல வந்து நம்ம வாழ்ந்து போவதற்கு வேண்டி நமக்கு எல்லாம் அளித்திருக்கிறார். ஸோ நம்ம அதை வந்து நமக்கு தேவையான அளவு நம்ம அதை உபயோகித்து நம்ம கிருஷ்ணருக்கு வந்து நம்ம நன்றி கடனை செலுத்த வேண்டும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி நிலையில தான் நம்ம இருக்க வேண்டும். ஸோ அந்த உணர்வு நமக்கு வரும்பொழுது நம்ம ஆட்டோமேட்டிக்கா வந்து எல்லாத்தையும் துறந்து கடவுளுக்காக எல்லா வேலையும் செய்யற மாதிரி இருக்கும்னா அது இந்த பற்றின்மையோட வேலை செய்யறது. ஸோ அதே நிலை தான் வந்து இது துறவை மேற்கொள்றது இல்லையா. ஸோ குறிக்கோள் கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, இரண்டும் ஒரே குறிக்கோளை அடைவதற்கான வழிமுறைகள் தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனால் அதுல ஒரு இது கண்டிஷன் என்ன? ஒவ்வொருத்தரும் எந்தெந்த ஆசிரமத்தில் இருக்கிறோமோ அந்தந்த ஆசிரமம், தட் இஸ் நம்முடைய பிரிஸ்கிரைப் டியூட்டி இல்லையா, நமக்காக விதிக்கப்பட்டுள்ள வேலையை நாம் செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கு. இதுதான் முன்னாடி சொல்லியிருக்காரு இல்லையா. நம்ம இது பார்த்தோம்னா ஆக்சுவலி செகண்ட் சாப்டர்ல இருந்து பார்த்துருக்கோம். யாருக்காச்சும் ஞாபகம் இருக்கா? செகண்ட் சாப்டர்ல ஒரு நம்ம அர்ஜுனருக்கு வந்து கன்ஃபியூஷன் வந்துருது இல்லையா. அப்போ இருந்தே அவர் சொல்றாரு, செகண்ட் சாப்டர்ல இருந்தே அவர் என்னல இஸ் பார்த்தீங்கன்னா 2.13 அவர் யோசிக்கிறேன். அது வந்து 2.11ல இருந்து 30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணர் வந்து நாலேஜ் ஆஃப் த சோல், நாலேஜ் ஆஃப் சோல்னா நம்மளுடைய ஆத்மாவை பற்றியுள்ள அறிவினை பற்றி பேசுகிறார் இல்லையா. நாலேஜ்னு சொன்னா நம்ம ஆத்மா அப்புறம் நம்மளுடைய பாடி இல்லையா, இது ரெண்டும் வேறு வேறுன்னு நமக்கு அந்த நாலேஜ் வரும். அதை பத்தி நம்ம கம்ப்ளீட்டா நம்ம பார்த்துக்கிறோம். ஸோ அது சாரி, ஸோ அது வந்து நம்ம பார்க்குறோம். அது வந்து 11 to
30 வரைக்கும் வந்து அது பார்க்கணும். அப்புறம் 31ல இருந்து 37 மீண்டும் என்ன நம்மளுடைய விதிக்கப்பட்ட கடமைகள் என்ன அதை பத்தி சொல்றாங்க. அப்புறம் நான் செகண்ட் சாப்டர்லயே 42ல இருந்து 45 வந்து நம்ம ஆத்மா வந்து இந்த கட்டுண்ட நிலையில் எப்படி வந்து பிணைக்கப்பட்டு வாடுகிறது அதை பத்தி நம்ம பார்க்கணும். ஸோ அதே மாதிரி 46ல இருந்து 53 என்ன பார்க்குறோம், தட் இஸ் எப்படி அதிலிருந்து விடுபடலாம், கட்டுண்ட ஆத்மா வந்து எப்படி வந்து இந்த பிணைப்பிலிருந்து விடுபடலாம், தட் இஸ் த்ரூ டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா. ஸோ இறை உணர்வுனால அதை நாம் அந்த பிணைப்பிலிருந்து விடுபடலாம், அதை எப்படி அந்த ப்ராசஸை பத்தி நம்ம பேசலாம். ஸோ இது வந்து நம்ம செகண்ட் சாப்டர்ல பார்த்தோம். அதே வந்து தேர்ட் சாப்டர்ல என்ன பார்த்தோம், அதுல வந்து இந்த 17 18 அந்த ஸ்லோகங்கள்ல இருந்து கிளியரா சொல்லியிருக்கு. தட் இஸ் ஒருவன் வந்து கிருஷ்ண உணர்வில் இருந்து கிருஷ்ணருக்காக எல்லா செயல்களை செய்யும் போது அவன் வேற எந்த கடமையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இதனால சொல்லுங்க, தட் இஸ் கிருஷ்ண உணர்வில் அதுக்காக செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து நாம் செய்யக்கூடிய செயல்களை நம்ம இருக்கிற ஆசிரமத்துக்கு ஏற்ப அதற்காக கிருஷ்ணருக்காக அர்ப்பணித்து செய்கிறோம். அப்படி இருக்கிற நிலையில நம்ம வந்து தேடி பிடிச்சு வேற வந்து வேலைகள் எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிற நிலை இல்லை. அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம். தட் இஸ் இந்த விரஜையில வந்து இருக்கிற கோபிகள் கோபுமார்கள் அவர்கள்னா கிருஷ்ணனோட இருக்கிறாங்க, கிருஷ்ணனோட வந்து விளையாடுறாங்க, அவருடைய அவங்க லீலைகள் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அப்போ அவங்க எந்த நிலையில இருக்காங்க, முழு கிருஷ்ண உணர்வுல இருக்காங்க. அதனால அவர்களுக்கு வந்து விதிக்கப்பட்டுள்ள வேலைகளை செய்யாம இருக்கும். கண்டிப்பா அவர்கள் செய்ய வேண்டிய செயல்களோட கிருஷ்ண உணர்வில் மூழ்கி அவங்க கிருஷ்ணனுக்காக செய்யறது, கிருஷ்ண திருப்திக்கு செய்யும் போது நம்ம வந்து நம்ம கடமைகளையும் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். அதுதான் வந்து நம்ம 17 and 18 சாப்டர்ல டெக்ஸ்ட் ஸ்லோகத்துல பார்ப்போம். தேர்ட் சாப்டர்ல இதை பற்றி 4வது சாப்டர்லயும் பார்த்தோம் இல்லையா. 4வது சாப்டர்லயும் இதை பத்தி பேசியிருக்கு. எப்படின்னா 33 இல்லையா, 4வது சாப்டர்ல 33 இந்த ஸ்லோகம் 33ல என்ன சொல்லியிருக்கு, நம்ம எல்லா இது தட் இஸ் யக்னங்களும் இல்ல எல்லா யாகங்களும் யாருக்காக, கிருஷ்ணருக்காக பண்ணுகிறோம், கிருஷ்ணருக்காக செய்கிறோம். அதனால நமக்கு கிளியரா தெரியுது, நம்ம ஆத்மா பரமாத்மாவை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள் செய்கிறோம். அப்படி நம்ம செய்யறது அது நமக்கு அறிவு இல்லையா. நம்ம உடலுக்காக இல்லை, பரமாத்மா கிருஷ்ணருடைய திருப்திக்காக செய்கிறோம் அப்படின்ட்டு. அப்புறம் 4th சாப்டர்லயே இந்த லாஸ்ட் ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம் நம்ம அப்படின்னா, கிருஷ்ணன் என்ன சொல்றாரு, அர்ஜுனா ஆகவே நீ உன்னுடைய கடமையை செய். உன்னுடைய கடமை என்ன, இந்த வர்ணாசிரம முறைப்படி நீ ஒரு சத்திரியன், நீ வந்து போரிட வேண்டும் அப்படின்னு சொல்லி அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் வந்து கிளியரா எடுத்துரைக்கிறார். நீ உன்னுடைய தர்மம் போரிடல், நீ ஒரு சத்திரியன் அப்படின்ட்டு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் சொல்ல. இதை கேட்டதான் வந்து கிருஷ்ணருக்கு திருப்பியும் ஒரு டவுட் வந்துருது மனசுல. இது வந்து ஃபைட்னு சொல்றாரு. ஃபைட்னு சொன்னா வந்து தட் இஸ் கட்டுண்ட செயல் மாதிரி இருக்குமா, அப்புறம் இப்போ வந்து அது என்ன கடமையை செய்யணும்னு சொல்றாரு, அப்புறம் நான் வந்து அது துறவுன்னு எப்படி, அந்த கன்ஃபியூஷன் வரதுனால தான் அந்த 5.1ல அந்த கேள்வியை கேட்கிறாரு. இப்போ நம்ம 5.1 என்ன அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். யாராச்சும் வந்து இதுல இந்த 5.1 படிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்மணா கிருஷ்ண புனர்யோகம் ச சம்சசி யச்ரேய ஏதயோர் ஏகம் தன்மே ப்ரூஹி சுனிஷ்சிதம். அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம கிளியரா பாக்குறோம் இல்லையா, என்ன சொல்றாரு அர்ஜுனன், கிருஷ்ணரே முதலில் செயலை துறக்க சொல்றீங்க நீங்க, அப்புறம் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் சொல்லியிருக்கீங்க. செயலை செய்ய வேண்டாம்னு சொல்றீங்க,
ஆனா பக்தியோட செய்யுன்னு சொல்றீங்க. என்ன அது வேற சிறந்த நன்மை எனக்கு எனக்கு நன்மை தருவது என்பதை தயவு செய்து விளக்குவீராக அப்படின்ட்டு இந்த கேள்வி கேட்கிறார். இப்போ இதுல ஒரு கேள்வி, எல்லா டிவோட்டிஸ்க்கும் ஒரு கேள்வி. இந்த கேள்வி அது யாருக்காக கேட்கிறார்? அர்ஜுனர். அர்ஜுனருக்காக வேண்டிய இல்ல வேற யாருக்காச்சும் வேண்டிய இந்த கேள்வி கேட்கிறாரு? எல்லாருக்காகவும் தான் கேட்கிறாரு குருஜி. எல்லாருக்காகவும் கேட்கிறாரு. ஏன் இந்த கேள்வி மனதில் உதிக்குது? இதனால இந்த கேள்வி உதிக்கணும். ஏன்னா வேலை செய்யணும், துறவு மேற்கொள்ளணும், ரெண்டும் கான்ஃபிளிக்டடா இருக்குல்ல, எதிர்மறையா இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அந்த எதிர்மறையா இருக்கிறதுனால இந்த கலிகாலத்துல இருக்கிற நம்ம மாதிரி இந்த பர்சன்ஸ்க்கு எல்லாம் அந்த மாதிரி டவுட் வரலாம். ஸோ அதனாலதான் திருப்பியும் மீண்டும் கேட்கிறார். 4.1லயும் கேட்டாரு, இப்போ திருப்பியும் இது கேட்கிறார் அப்படின்ட்டு. ஸோ கிருஷ்ணருடைய பிளான் தான் அது. அர்ஜுனர் கன்ஃபியூஸ் ஆக வச்சுட்டு அவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்க வச்சு அதற்கு பதிலை நன்றாக எடுத்துரைத்து நம்மள மாதிரி இருக்கிற இந்த வீழ்ச்சி அடைந்த ஆத்மாக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். ஸோ ஏன்னா அர்ஜுன் நினைச்சுக்கிறார், இந்த ஞானம் அப்படின்னு சொன்னா நம்ம வேலையை துறக்க வேண்டும், வேலையில் இல்லாத நிலையில் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிறார். அப்புறம் அதே மாதிரி அறிவு அப்படின்னு என்ன, வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு. ஸோ அதனாலதான் இந்த கான்ஃபிளிக்ட் மனசுல உதிக்குது. ஆனால் கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, ஒருவன் அறிவில் இருக்க வேண்டும், அதே மாதிரி வேலையும் துறக்கணும். அறிவில் இருக்க வேண்டும் என்றால் என்ன, அவனுடைய எந்த நிலை அவனுக்கு விதிக்கப்பட்டுள்ள செயல்களை என்னன்னு சொல்லியிருக்கோ அந்த செயல்களை செய்ய வேண்டும், அதில் வீழ்ச்சி இருக்கக்கூடாது. அதே மாதிரி அவன் செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் இறைவனுக்கு அர்ப்பணித்து அவருடைய பிளஷர் இல்லையா, அவருடைய திருப்திக்கு வேண்டி நாம் செய்ய வேண்டும் அப்படின்ட்டு அந்த நிலையை கிருஷ்ணருக்கு எடுத்துரைக்கிறார். அப்படின்னு நம்ம இந்த பார்க்க போறோம். இந்த 5th சாப்டர் ஃபுல்லா எப்படி நம்ம நிஷ்காம கர்ம யோகத்தில் நம்ம செயல்பட வேண்டும் அதெல்லாம் சொல்லணும். 2வது பார்த்தீங்கன்னா, இந்த கிருஷ்ணருடைய பதில்கள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு இது மாதிரி இருக்கு, ரிடில்ஸ் சொல்லுவாங்களே இங்கிலீஷ்ல. ரிடில்ஸ்னா ஒரு கடன்கதை மாதிரி இல்லையா, தட் இஸ் டைரக்டா இல்லாம இன்டைரக்டா சொல்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வரலாம். புதிர் எக்ஸாக்ட்லி கரெக்ட். தேங்க்ஸ் மாதாஜி. புதிர். ஸோ அதை கிளியரா இந்த சாப்டர்ல எடுத்து வைக்கிறாங்க. புதிரை மக்களுக்கு எடுத்து அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியரா உரைக்கிறார். அதுதான் இந்த 5th சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். ஓகே ஃபைன். ஸோ இந்த பர்பட்டும் பார்த்துடலாம் மாதா, ஏன்னா இம்பார்ட்டன்ட் பர்பட்டும் பார்த்துடலாம். படிக்க ஆரம்பிங்க மாதாஜி, நான் ஷேர் பண்ண பார்க்கிறேன். பொருளுரை. பகவத்கீதையின் இந்த 5ஆம் அத்தியாயத்தில் வரட்டு மன அனுமானத்தை விட பக்தி தொண்டில் செயலாற்றுவதே சிறந்தது என்கிறார் பகவான். வரட்டு மன அனுமானத்தை விட பக்தி தொண்டு எளிதானது. ஏனெனில் இயற்கையிலேயே திவ்யமான இது ஒருவனை விளைவுகளிலிருந்து விடுவிக்கின்றது. 2ஆம் அத்தியாயத்தில் ஆத்மாவை பற்றிய ஆரம்ப அறிவும் ஜட உடலில் அதன் பிணைப்பும் விளக்கப்பட்டது. புத்தியோகம் எனப்படும் பக்தி தொண்டின் மூலம் இந்த பௌதீக பந்தத்தில் இருந்து வெளியேறுவது எப்படி என்பதும் அங்கே விளக்கப்பட்டது. 3ஆம் அத்தியாயத்தில் ஞானத்தின் தளத்தில் நிலை பெற்றவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஏதும் இல்லை என்று விளக்கப்பட்டது. 4ஆம் அத்தியாயத்தில் எல்லா விதமான யாக செயல்களும் ஞானத்தில் முற்று பெறுவதாக அர்ஜுனனிடம் கூறினார் பகவான். இருப்பினும் 4ஆம் அத்தியாயத்தின் இறுதியில் பக்குவமான ஞானத்தில் நிலை பெற்று எழுந்து போரிடுவாயாக என்று அர்ஜுனனை அறிவுறுத்தினார் பகவான். இவ்வாறாக பக்தியுடன் செயலாற்றுவதையும் ஞானத்தின் செயலின்மையையும் ஒரே நேரத்தில் வலியுறுத்திய கிருஷ்ணர் அர்ஜுனனை குழப்பி அவனது மன உறுதியை குலைத்து விட்டார். புலன்களால் செய்யப்படும் அனைத்து செயல்களையும் முற்றிலுமாக நிறுத்தி விடுவதே ஞானத்தின் துறவு என்று அர்ஜுனன் எண்ணிக்கொண்டிருந்தான். ஆனால் பக்தி தொண்டில் செயலாற்றினால் செயல் நிறுத்தப்படுவது எங்கனம்? வேறு விதமாக கூறினால் அர்ஜுனனை பொறுத்தவரையில் செயலும் துறவும் ஒன்றுக்கொன்று ஒத்து போகாதவையாக தோன்றுவதால் சந்நியாசம் ஞானத்துடனான துறவு என்றால் எல்லா விதமான செயல்களில் இருந்தும் முழுமையாக விடுபட்டிருப்பது என்று எண்ணுகிறான். முழு ஞானத்துடன் செயல்படுதல் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டது என்பதால் அது செயலின்மைக்கு
ஒப்பானது என்பதை அர்ஜுனன் அறியவில்லை போல தோன்றுகின்றது. எனவே செயலை முற்றிலும் துறந்து விடுவதா அல்லது முழு அறிவுடன் செயல்படுவதா என்று வினவுகிறான் அர்ஜுனன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாஸ்டர். ஸோ நம்ம பர்டிகுலர் இப்போ டீட்டெயிலாக தான் சொன்னார் இல்லை, அர்ஜுனோட கன்ஃபியூஷனை பற்றி வந்து எடுத்துரைத்தார்கள். கடைசியில் தான் ரொம்ப முக்கியமான நமக்கு ஒரு மெசேஜ். முழு ஞானத்துடன் செயல்படுதல் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டது என்பதால் அது செயலின்மைக்கு ஒப்பானது என்பதை அர்ஜுனன் அறியவில்லை போல தோன்றுகிறது. இல்லையா? இதுதான் நமக்கு தெரியணும். தட் இஸ் முழு ஞானம். முழு ஞானம் என்ன? நம்மளுடைய ஸ்திதி, நம்மளுடைய நிலை. நம்மளுடைய நிலை என்ன? நம்ம ஒரு ஆத்மா, ஜீவாத்மா. கிருஷ்ணர் வந்து பரமாத்மா. அதே மாதிரி நம்ம வந்து இந்த பிரகிருதி இங்க வர்றதுக்கு காரணம் என்ன? நம்மளோட இச்சையினால வந்திருக்கோம். ஸோ நம்ம மனித பிறவி நமக்கு ரொம்ப அரிதானது, நமக்கு அது கிடைத்துள்ளது. ஸோ அதில் நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்ம தெய்வ தொண்டு செய்ய வேண்டும், கிருஷ்ணருக்கு தொண்டு செய்ய வேண்டும். எதற்காக செய்ய வேண்டும்? நம்மளுடைய குறிக்கோள். நம்மளுடைய குறிக்கோள் என்ன? கிருஷ்ணரை சென்றடைய வேண்டும். ஸோ இந்த ஞானம் யாருக்கு இருக்கும்போது ஒருத்தருக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஒரு உயிர்வாழி சூப்பர் தட் இஸ் ஒரு மனிதனுக்கு, மனித பிறவி எடுத்தவனுக்கு இந்த ஞானம் கண்டிப்பாக இருக்கிறது. அப்படி செய்யப்பட்டது. அப்படி செய்யும் பொழுது எதுக்கு செயலின்மை? செயலின்மை என்ன? கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து அது செய்யும் பொழுது அது வந்து செயலின்மை. அது கட்டுண்ட நிலை. அது வந்து நமக்கு தராது. கிருஷ்ணருக்கு திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களை செய்யும் பொழுது அது வந்து கட்டுண்ட நிலையை நமக்கு விளைவிக்காது. அப்ப என்ன? செயலின்மைக்கு ஒப்பானது. அதுதான் வந்து முழு ஞானத்தில் செயல்படுவதால் விளைவுக்கு அப்பாற்பட்டது என்பதால் அது செயலின்மைக்கு ஒப்பானது என்பதனை அர்ஜுனர் அறியவில்லை போல தோன்றுகிறது. எனவே செயலை முற்றிலும் துறந்து விடுவதா அல்லது முழு அறிவுடன் செயல்படுவதா என்று வினவுகிறார் அர்ஜுனன். ஓகே. ஸோ இது நம்ம மனசுல வச்சுக்கணும். நம்ம ஸோ இது எப்பவும் நம்மளுடைய மனசுல ஒரு பிக்சர் வச்சுக்கோங்க. நம்ம ஒரு காரியம் செய்யணும்னா நம்ம வாழ்க்கையில எதை செய்யும் போதும் வந்து ஓகே, இதை நான் எப்படி செய்யணும்? கிருஷ்ணனுக்காக செய்யணும். ஸோ இது கட்டுண்ட செயலா இல்லையா? ஸோ எனக்காக செய்யணும்னா அது கட்டுண்ட செயல், கிருஷ்ணனுக்காக செய்யும்போது கட்டுண்ட செயல் கிடையாது அப்படின்ட்டு நம்ம வந்து ஓரொரு செயல் செய்யும் போது யோசித்து நம்ம செய்தோம்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து கட்டுண்ட நிலையில் எல்லாமே செய்யக்கூடிய நிலையை நாம் செய்யலாம். ஓகே, கிளியரா? இல்லை எனி டவுட்ஸ் இந்த நான் சொன்னதுல? ஏன்னா அது டவுட்ஸ் வரக்கூடிய ஒரு ஸ்லோகம் இது. எனக்கு அர்ஜுனனுக்கே வந்திருக்குது, 3வது வாட்டி சொல்லிட்டு மீண்டும் அர்ஜுனனுக்கு வந்திருக்கு. ஸோ நமக்கு யாருக்காச்சும் இதுல டவுட் இருக்கா? நம்ம பேசுனது கிளியரா இருக்கா? கிளியரா இருக்குங்க பிரபுஜி. வெரி குட். ஓகே, ஃபைன். ஓகே, அடுத்த ஸ்லோகம் படிக்க மாட்டாச்சு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நான் படிக்கிறேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் படிக்கிறீங்களா? பிரபுஜி படிக்கிட்டு நீங்க அடுத்தது படிங்க மாதாஜி. ஓகே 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 பிரபுஜி. ஓகே, தேங்க்ஸ் மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச சந்நியாச கர்ம யோகேச்ச நிஸ்ரேயசகரா உபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்ம யோகோ விசிஷ்யதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தார். செயலை துறத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பட்டும் வாசிச்சிருங்க, இதுவும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் பிரபுஜி. பொருள் உரை. புலநுகர்ச்சியை தேடும் பலநோக்கு செயல்களே பௌதீக பந்தத்திற்கு காரணமாகும். உடல் சௌகரியத்தின் தரத்தை அதிகரிக்கும் நோக்கத்துடன் செய்யப்படக்கூடிய செயல்களில் ஒருவன் ஈடுபட்டிருக்கும் வரை அவன் பல்வேறு வகையான உடல்களை மாற்றுவதும் அதனால் பௌதீக பந்தத்தை நீட்டித்துக் கொள்வதும் உறுதியாகும். ஸ்ரீமத் பாகவதம் 5.5-4-6 இதனை பின்வருமாறு உறுதிப்படுத்துகிறது. நானம் பிரமத்த குருதே விகர்ம யத் இந்திரிய பிரீத்திய ஆப்ருநோதி நசாத்து மன்யேத ஆத்மனோ யம் அசன் அபிக்லேஷ ஆசதேக பராபவஸ்தாவத்
அபோத ஜாதோ யாவன்ன ஜிக்னாசத ஆத்ம தத்துவம் யாவத் கிரியாஸ்தாவத் இதம் மனோவை கர்மாத்மகம் ஏன ஷரீரபந்த ஏவம் மன கர்ம வசம் பிரயுங்க்தே அவித்யாத்மன் யுபதீயமனி பிரீத்திர்ன யாவன் மயி வாசுதேவ நமுச்சியதே தேக யோகேன தாவத். மக்கள் புலனுணர்ச்சியில் பித்து பிடித்து அலைகின்றனர். கடந்த காலத்தில் செய்த பலநோக்கு செயல்களின் விளைவே முழுக்க முழுக்க துன்பத்துடன் கூடிய தற்போதைய உடல் என்பதை அவர்கள் அறியவில்லை. இவ்வுடல் தற்காலிகமானது என்றாலும் பல்வேறு விதங்களில் யுக்தி எப்போதும் தொல்லை கொடுத்து கொண்டுள்ளது. எனவே புலனுகர்ச்சிக்காக செயலாற்றுவது நல்லதல்ல. ஒருவன் தனது உண்மை நிலையினை பற்றி வினவாதவரை அவனது வாழ்க்கை தோல்வியுற்றதாக கருதப்படுகிறது. அவன் அந்த உண்மை நிலையினை அறிந்து கொள்ளாதவரை பலநோக்கு செயல்களை புலனுகர்ச்சிக்காக செய்தாக வேண்டும். மேலும் புலனுகர்ச்சி என்னும் உணர்வில் ஒருவன் மூழ்கியுள்ள வரை அவன் தனது உடல்களை மாற்றிக்கொண்டுதான் இருக்க வேண்டும். மனமானது பலநோக்கு செயல்களில் மூழ்கி இருந்தாலும் சரி, அறியாமையினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, வாசுதேவரின் பக்தி தொண்டின் மீதான அன்பை வளர்த்தல் அவசியம். அவ்வாறு செய்தால் மட்டுமே பௌதீக வாழ்க்கை என்னும் பிணைப்பிலிருந்து வெளியேற வாய்ப்பு கிட்டும். எனவே முக்தி அடைவதற்கு ஞானம் தான் இந்த ஜட உடல் அல்ல, ஆன்மீக ஆத்மா என்ற அறிவு. ஞானம் மட்டும் போதுமானதல்ல, ஆன்மீக ஆத்மா என்ற நிலையில் செயலாற்ற வேண்டும். இல்லையில் பௌதீக பிணைப்பிலிருந்து தப்பிக்க முடியாது. கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் பலனை நோக்கி செய்யப்படுபவை அல்ல. முழு ஞானத்துடன் செய்யப்படும் அச்செயல்கள் உண்மை ஞானத்தின் முன்னேற்ற பாதையை பலப்படுத்துகின்றன. ஆனால் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடாமல் வெறுமனே பலநோக்கு செயல்களை துறக்கக்கூடிய கட்டுண்ட ஆத்மாவின் இதயம் உண்மையில் தூய்மை அடையாது. அவ்வாறு இதயம் தூய்மை அடையாத காரணத்தால் அவன் மீண்டும் பலநோக்கு தளத்தில் செயல்பட வேண்டி வரும். மறுபுறம் கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் பலநோக்கு செயல்களின் விளைவுகளில் இருந்து ஒருவனை தானாக விடுபடச் செய்வதால் அவன் பௌதிக தளத்திற்கு இறங்கி வர வேண்டிய அவசியமில்லை. எனவே கிருஷ்ண உணர்வில் செயல்படுவது எக்கணமும் வீழ்ச்சி அடையலாம் என்ற அபாயத்துடன் கூடிய துறவை காட்டிலும் எப்போதும் மேலானதே ஆகும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தனது பக்தி ரசாமிரத சிந்துவில் 1.2258 உறுதி செய்துள்ளபடி கிருஷ்ண உணர்வற்ற துறவு பூரணமானதல்ல. பிராபஞ்சிகதயா புத்தியா ஹரி சம்பந்தி வஸ்துனக முமுக்ஷுபி பரித்யாகோ வைராக்கியம் பல்கு கத்தியதே. முக்தி அடைய விரும்பும் நபர்கள் பரமபுருஷ பகவானுடன் தொடர்புடைய பொருள்களை பௌதிகமானவையாக எண்ணி துறக்கின்றனர். எனவே அவர்கள் துறவு முழுமையானதல்ல என்று கூறப்படுகிறது. இருக்கக்கூடிய அனைத்தும் இறைவனுக்கு சொந்தமானது என்பதால் யாரும் எதன் மீதும் உரிமை கொண்டாடக்கூடாது என்னும் ஞானத்துடன் கூடிய துறவு முழுமையானதாகும். உண்மையில் யாருக்கும் எதுவும் சொந்தமில்லை என்பதை ஒருவன் உணர வேண்டும். அவ்வாறு உணர்ந்த பின்னர் துறவு என்ற கேள்விக்கு எங்கு இடம்? அனைத்தும் கிருஷ்ணருடைய சொத்து என்பதை அறிபவன் எப்போதும் துறவில் நிலை பெற்றுள்ளான். அனைத்தும் கிருஷ்ணருக்கு சொந்தமானது என்பதால் அனைத்தையும் அவரது தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும். கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் இத்தகு பக்குவமான செயல் மாயாவாத பள்ளியை சார்ந்த சந்நியாசின் எத்தகைய செயற்கையான துறவையும் விட பன்மடங்கு சிறந்ததாகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸோ நம்ம மனசுல இருக்க கொஞ்சம் டவுட் இருந்தா கூட இந்த ஸ்லோகத்திலேருந்து கிளியர் ஆகுது இல்லையா? என்ன சொல்றாரு கிருஷ்ணர் இதுல இருந்து? புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதிலளித்தார். என்ன பதில் சொல்றாரு? செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவதே சிறந்ததாகும் சொல்லிட்டாரு அவரு. இல்ல கிளியர் வேர்டிக் இல்லையா? இப்போ இனிமேல் யாருக்கும் டவுட்டே வர வேண்டிய அவசியம் கிடையாது. இங்க ஓப்பனா கிருஷ்ணர் எடுத்து வைத்தார். என்ன சொல்றாரு? தட் இஸ் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால்
இவை இரண்டில் செயலை தோற்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவதுதான் சிறந்ததாகும். ஸோ நம்ம மனசுல இனி அந்த டவுட்டே தேவையில்லை. ஏன் அப்படின்னு கேட்டா, இது கிருஷ்ணரே சொல்றாரு இல்லையா? முழுமுதற் கடவுள் அவரே அவருடைய திருவாயால் மொழி மொழிந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது இனிமே நமக்கு யாருக்கும் இந்த டவுட்டே வர வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டிலும் என்ன, பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். அது ஏன்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு பாருங்க. உடல் சௌகரியத்தின் தரத்தை அதிகரிக்கும் நோக்கத்துடன் செய்யக்கூடிய செயல்கள் ஒருவன் ஈடுபட்டிருக்கும் வரை அவன் பல்வேறு வகையான உடல்களை மாற்றுவதும் அதனால் பௌதிக பந்தத்தை நீடித்துக் கொள்வதும் உறுதியாகும் இல்லையா? எதனால அது நமக்கு எப்படி, எதனால வேற வேற உடல் நமக்கு கிடைக்குது? யாரும் சொல்ல முடியுமா குயிக்கா? நம்முடைய நம்ம கர்ம முன்னாடி வினையின் காரணமாக பிரபுஜி. ஒன்று கர்ம வினையின் காரணம், இரண்டாவது நம்ம இந்த பௌதீக உலகத்துல பற்று அதிகமா வச்சிருக்கிறதால திரும்ப திரும்ப இங்கேயே வரும் பிரபுஜி. அது அந்த இச்சை. நம்ம என்ன நினைக்கிறோமோ, இப்போ ஒருத்தர் ஃபார் எக்ஸாம்பிள் செயலருக்கு ஒரு பெரிய செல்வந்தனுடைய வீடு பார்க்கலாம். இங்க நான் பிறந்திருந்தா அவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு அவன் நினைச்சிட்டு இருப்பான். இங்க இருந்து அப்படி நல்லா இருக்கும்னு நினைச்சுட்டே இருப்பான். ஸோ அவன் செய்த காரியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஈன செயல்களா இருக்கும், கட்டுண்ட செயல்களா இருக்கும். அப்ப எப்படி அவர் இந்த மாதிரி நிலைமை கிருஷ்ணர் எப்படி சாங்ஷன் பண்றாரு அப்படின்னா, அடுத்த ஜென்மத்துல அந்த வீட்டுல ஒரு நாயா இருக்கலாம், இல்ல வேற ஏதாச்சும் ஒரு உயிர் வழியாக வரலாம், எது வேணா இருக்கலாம், பள்ளியா இருக்கலாம், எது வேணாம். அவன் செய்த கர்ம பலனுக்கும் அவனுடைய அந்த இச்சைக்கும் ஏற்ப அவனுக்கு ஒரு உடல் கிடைக்குது. ஓகே, கிருஷ்ணர் சாங்ஷன் பண்ணிடுறாரு. ஏன்னா பரமாத்மாவுக்கு எல்லாம் தெரியும். ஸோ இந்த மனதுல ஏதாச்சும் ஒரு இச்சை இருக்கிற வரைக்கும் நாம் இந்த உடலை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் பிறப்பு இறப்பு என்ற அந்த சைக்கிள் சொல்லுவாங்க இல்லையா? அதுல நம்ம அந்த பிணைப்பில் நாம் மாட்டிக்கொண்டுதான் இருப்போம். ஸோ இது எப்படி நம்ம இந்த இந்த பிணைப்பில் இருந்து வெளியே வரலாம் பார்த்தா இதுதான். மக்கள் புலனுணர்ச்சியில் பித்து பிடித்தனர். பாருங்க எவ்வளவு ஸ்ட்ராங் வேர்டு கொடுத்திருக்காரு. மக்கள் புலனுணர்ச்சியை பித்து பிடித்து அலைகின்றனர். கடந்த காலத்தில் செய்த பலனுக்கு செயல்கள் விளைவை முழுக்க முழுக்க துன்பத்தை தரக்கூடிய தற்போதைய உடல் என்பதை அவர் அறியவில்லை. ஏன்னா கிருஷ்ண உணர்வு இல்லாதவர்களுக்கு, அவங்க பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் படிக்காதவங்களுக்கு இந்த உடல் எப்படி வந்தது, இதனால் என்ன நோக்கம் என்ன, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னும் அறிவில்லாதவர்கள் என்ன பண்ணுவாங்க, கடவுள் இல்லைன்னுவாங்க, வேண்டாத காரியங்கள் எல்லாம் செய்வாங்க, அகேன்ஸ்டா பண்ணுவாங்க. ஸோ அவர்களுக்கெல்லாம் என்ன, அவர்கள் நினைச்சுக்கிறாங்க எனக்கு கிடைச்ச இந்த உடல் தான் எல்லாத்த விட பெருசு, நான் அந்த அகந்தை வந்துடுது. அதே மாதிரி அவனுக்கு ஆசை வந்துடுது. ஸோ பித்து படித்திருக்கிற அந்த நிலையில பார்த்தீங்கன்னா அவனுக்கு விடிவு உண்டா? கண்டிப்பாக விடிவு கிடையாது இல்லையா? ஸோ அந்த நிலையில இருக்கும். ஆனா அறிவுள்ளவன், அறிவு எப்படி வருகிறது? தட் இஸ் அவன் ஆத்மா, ஆத்மா வேறு, உடல் வேறு. இந்த உடல் நமக்கு இறைவனால் வழங்கப்பட்டிருக்கிறது. எதற்காக வழங்கப்பட்டிருக்கிறது நம்ம அப்போ மாதாஜி சொன்ன மாதிரி, தட் இஸ் நம்மளுடைய கர்மவினை பிளஸ் நம்மளுடைய இச்சை ரெண்டும் சேர்ந்து நமக்கு ஒரு உடல் கிடைத்திருக்கிறது. ஸோ இந்த மனித உடல் கிடைத்தது இந்த 84 லட்சம் வகை உடல்ல மனித உடல் கிடைத்தது ரொம்ப அரிதானது. ஸோ நான் திருப்பி இன்னும் சொல்ற மாதிரி இந்த மூணாவது இந்த விஸ்வாபனிஷத்துல சொல்லியிருக்க ஆத்மகா, யார் ஒருவன் இந்த மனித உடலை வைத்துக் கொண்டு திருத்தொண்டு செய்யாமல் இருக்கிறாரோ அவர்கள் ஆத்மாவை குலத்துக்கு சமமான காரியங்களை செய்கிறான். ஏனென்றால் இந்த மனித உடல் கிடைத்த பிறகும் நம்ம இந்த கிருஷ்ணருக்கு தொண்டு செய்து அவருக்கு பணிவிடை செய்து அவருடைய நாட்டுக்கு திருநாட்டுக்கு நாம் செல்ல முடியுது என்றால், அந்த நோக்கம் இல்லை என்றால் நாம் இந்த கட்டுண்ட வாழ்க்கையில் மீண்டும் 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 வீழ்ந்து கொண்டே இருப்போம். அது யாருக்கு தெரியும்? ஒரு அறிவுள்ளவனுக்கு தான் தெரியும். அதுதான் உண்மையான அறிவு. 100 டிகிரி எடுத்துக்கலாம், அந்த இதெல்லாம் ஒன்லி ஸ்கில் பில்டிங் தவிர இட் இஸ் நாட் ஸ்பிரிச்சுவல் பில்டிங் இல்லையா? ஸ்பிரிச்சுவல் நாலேஜை பில்ட் பண்றதே கிடையாது. அதுதான் நமக்கு இதுல இருந்து புரிகிறது. ஓகே, இதுல மனமானது பல நோக்கு செயல்கள் மூழ்கி இருந்தாலும் சரி, அறியாமையினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, வாசுதேவன் பக்தி தொண்டின் மீதான அன்பை வளர்த்தால் அவசியம் அவ்வாறு செய்தால் மட்டுமே பௌதிக வாழ்க்கை என்னும் பிணைப்பிலிருந்து வெளியேற வாய்ப்பு கிட்டும். ஆன்சர் நமக்கு பிரபுபாதா கிளியரா கொடுத்துறாரு. பௌதிக வாழ்க்கை என்னும் பிணைப்பிலிருந்து வெளியேற வாய்ப்பு கிட்டும். எனவே முக்தி அடைந்தவர்களுக்கு ஞானம்னா என்ன? தான் இந்த ஜட உடல் அல்ல, ஆன்மீக ஆத்மா என்ற அறிவு. புரிஞ்சுக்கணும் நம்ம எல்லார் மனசுல ஞானம் என்றால் என்ன? இதுதான்
நான் இந்த ஜட உடல் அல்ல. அப்படின்னா யாரு நான்? நான் வந்து ஆன்மீக ஆத்மா என்ற அறிவு. ஆன்மீக ஆத்மானா எங்க? நான் வந்து கிருஷ்ணரின் விண்ணப்பகுதி. அது வந்து கிளியரா தெரிஞ்சிருக்கும். கிருஷ்ணருடைய விண்ணப்பகுதி. எக்ஸ்கியூஸ் மீ. சாரி. நம்ம யாரு? கிருஷ்ணருடைய ஒரு விண்ணப்பகுதி அப்படின்ட்டு நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கணும். இப்போ கிருஷ்ணருடைய ஒரு பார்ட். அதனாலதான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த பாகவதம் படிச்சுட்டு இருந்த இன்னைக்கு அதுலயும் வந்து கிளியரா இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வந்து கிளியரா வருது. 27, 28, 29 ஸ்லோகங்களை பார்த்துட்டு இருந்தோம். கிளியரா என்ன சொல்றாங்க, நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அதுலன்னு பார்த்தா, இந்த ஞானம், தட் இஸ் இந்த ஜட உடல்ல ஆத்மீக ஆத்மா அப்படின்னு தெரியும் போது நம்ம இந்த உடலை வந்து இப்ப நம்ம இதுல பார்த்த மாதிரி எதற்கு பயன்படுத்த வேண்டும்? கிருஷ்ணருக்கு பணிவிடை செய்யறதுக்கு வேண்டி நம்ம வந்து நம்ம வந்து உடலை உபயோகப்படுத்த வேண்டும். நம்ம வந்து அதுக்கு உபயோகப்படுத்தவில்லை என்றால் என்ன ஆகும் அப்படின்னா, இதிலே நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கு. இந்த பிறப்பு என்ற பிணைப்பில் மாற்றிக்கொண்டே இருக்கும். இது எதனால இது தேவை? நம்ம ஓகே, எனக்கு சிலவங்க நினைக்கலாம் எனக்கு இதே சுகமா இருக்கு, நான் எப்படி இருந்துட்டா என்ன அப்படின்னா, ஒரு உணர்வு எல்லாம் மறந்துறது என்னன்னா, இந்த உலகத்துல வந்து நமக்கு எந்த ஒரு ஒரு சுகம் நினைக்கிறோமோ அதற்கு ஒரு பிரயத்தனம் தேவை, கஷ்டப்படணும் கண்டிப்பா. அப்புறம் அது நிலையானது கிடையாது, அது நமக்கு தெரியும். இது நம்ம படிச்சிருக்கோம் முன்னாடி. இந்த 5 சாப்டர் வந்திருந்தாலும் இந்த கான்செப்டை திருப்பி திருப்பி நமக்கு பிரபுபாதரும் சரி, நமக்கு வந்து வியாசரும் வந்து கிளியரா உணர்த்தி இருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த நிரந்தரமான பிளிஸ் ஆனந்தம் அங்க கிடைக்கும்னா கிருஷ்ணர் தான் கிடைக்கும். அவருடைய சாநித்தியத்தில் தான் முடியும். ஸோ நம்ம வந்து கிருஷ்ணனோட பின்ன பகுதியா இருக்கும்பொழுது, நம்ம கிருஷ்ணரை சார்ந்து இருக்கும்பொழுது, அவருக்கு பணிவிடை செய்யும் பொழுது மட்டும்தான் நமக்கு அது நிச்சயமான சந்தோஷம் கிடைக்கும். இல்லாட்டி கண்டிப்பாக அந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. ஏன்னா எத்தனை எவ்வேற்பட்ட செல்வமா இருக்கு. நான் அம்பானியா இருக்கட்டும், அதானியா இருக்கட்டும், இந்த பில் கேட்ஸா இருக்கட்டும், யார் வேணா நீங்க பேர் எடுத்துக்கோங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். அப்பதான் வந்து அவங்க அந்த நிலையில இருப்பாங்க. அவங்க வந்து அந்த அந்த செல்வமும் இதெல்லாம் இருந்தால் கூட அவர்களுக்கு நிம்மதி இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக அந்த நிம்மதி இருக்காது. நீங்க யார்கிட்ட வேணா கேட்டு பாருங்க, டெஃபினட்டா அவங்களுக்கு முழு மன நிம்மதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பூலோகம் அதுதான் வந்து பூலோகமானது துக்காலயம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஓகே. ஃபர்தரா என்ன சொல்றாங்க? ஒருவனை தானாக விடுபட செய்வதா? எது தானாக விடுபட செய்வது? கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் பலநோக்கு செயல்களில் விளைவிலிருந்து ஒருவனை தானாக விடுபட செய்வதால் அவன் பௌதிக தளத்துக்கு இறங்கி வர வேண்டிய அவசியம் இல்லை. இல்லையா? இந்த அறிவும் நமக்கு இதனால் கிடைக்கிறது. என்ன? கிருஷ்ண உணர்வுகள் செய்யக்கூடிய செயல்கள் இல்லை என்ன அது தானாகவே அவனை விடுபட செய்யுது. என்ன காரணம்? அது அக்கர்மா நிலை. கிருஷ்ணருக்கு வேண்டி செய்யக்கூடிய செயல் இருக்கிறதுனால அதுல வந்து எந்த விதமான கட்டுண்ட நிலையைக்கு தரக்கூடிய இது கிடையாது, குவாலிட்டியே கிடையாது. எனவே கிருஷ்ண உணர்வில் செயல்படும் எக்கணமும் வீழ்ச்சி அடையலாம் என்ற அபாயத்தின் கூடிய துறவை காட்டிலும் எப்பொழுதும் மேலானது. ஓகே. இந்த துறவுல இருக்கும்போது கூட நம்ம வீழ்ச்சி அடையலாம். நமக்கு விஸ்வாமித்திரருடைய கேஸே தெரியும். நம்ம துறவுல இருக்கும்பொழுது வீழ்ச்சி அடையலாம். ஆனால் வந்து நம்ம கிருஷ்ணருக்கு வேண்டி நம்மளுடைய கடமையை செய்து அவருக்காக செய்யும் பொழுது என்ன ஆகுதுன்னா வீழ்ச்சி அடையறதுக்கு வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு நம்ம இதுல இருந்து தெரியும். ஸோ ஒன்னு ஞாபகம் வச்சுக்கணும். தட் இஸ் சிலவங்க என்ன நம்ம எல்லாம் நியோஃபைட், கடைநிலை பக்தர்கள் ஒவ்வொரு ஸ்டேஜ்ல இருப்போம். ஓகே, நம்ம ஒவ்வொரு நிலையில இருக்கணும்னு வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம வந்து அந்த அளவுல இருந்துட்டு நம்ம வந்து கிருஷ்ணருக்கு பக்தியுடன் நாம எல்லா பக்தி உணர்வு தான் எல்லாம் செய்யறேன் நம்ம நினைக்கிறது வந்து நம்மளுடைய மனதை நம்ம கேட்டா நமக்கு தெரியும் நம்ம எந்த நிலையில இருக்கோம்ட்டு. நம்ம செய்யக்கூடிய ஃபெய்த், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபெய்த், ஸ்ரத்தா எந்த அளவுக்கு இருக்கு கிருஷ்ணரோட எப்படி இருக்கு அது நம்ம பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம ஒரு ஆர்டினரியா செஞ்சோம்னா நமக்கு வந்து அந்த பலன் கிடைக்குமா? கிடையாது. நம்ம வந்து மீண்டும் இந்த பௌதிகத்தில் நம்ம விழுந்துருவோம். ஸோ நம்ம கிருஷ்ணருக்காக நம்ம செய்யக்கூடிய அங்கே
ஒரு டிவோட்டி தான் இஸ்கான்ல சேர்ந்து இதெல்லாம் படிக்கிறேன். நான் நான் வந்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வந்து இதா என்ன சொல்றது, பக்தி தொண்டானா? எஸ், நீங்க பக்தி தொண்டு பண்றீங்க. ஆனா எந்த குவாலிட்டி என்ன அது நீங்க மனசுல வச்சிருக்கணும். நீங்க எதற்காக செய்றீங்க? நீங்க வந்து உங்களுடைய புலன் புலனை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்குரிய எதற்காக நீங்க வந்து பக்தி தொண்டுல இருக்கீங்களா? இல்ல நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுடைய புலனுணர்ச்சிக்கு வேண்டி செய்றீங்களா? அது நீங்க ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து நம்மளுடைய கேள்வி மனதுக்குள்ள அந்த கேள்வி கேட்டுக்கணும். அது வந்து இல்லைன்னு நமக்கு நம்ம போத்தியமாகும் போது தான் நம்ம வந்து அந்த கிருஷ்ண உணர்வுகள் செய்யக்கூடிய இந்த செயல்களின் குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அது கேர்ஃபுல்லா நம்ம இருக்கணும். ஓகே, அது நம்ம பார்த்தோம். அப்புறம் வந்து ஃபைனலா ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் திங், எனக்கு இருக்கக்கூடிய அனைத்தும் இறைவனுக்கு சொந்தமானது என்பதால் யாரும் எதன் மீது உரிமை கொண்டாடக்கூடாது என்னும் ஞானத்துடன் கூடிய துறவு மனப்பான்மையா முழுமையாகும். உண்மையில் யாருக்கும் எதுவும் சொந்தமில்லை என்பதை ஒருவன் உணர வேண்டும். இதற்கு நம்ம வந்து ஐ திங்க் இசோபனிஷத் படிக்கும்போது ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க. என்னன்னா, ஒரு பேங்க்ல கேஷியர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அப்படியே கோடி ரூபாய் மேல வந்து அவரு அப்படியே இது கொடுப்பார் இல்லையா, டிஸ்பர்ஸ் பண்ணுவாரு, எண்ணி பார்ப்பார்ல. ஆனா அது ஏதாச்சும் ஒரு ரூபாய் அவருக்கு சொந்தமானதா? பேங்க்ல கேஷியர் சொந்தமா? சொல்லுங்க பார்க்கலாம். யாராச்சும் நினைக்கிறீங்களா? பேங்க்ல இருக்கிற கேஷியர் அவர் வந்து அன்றாடம் அவர் வந்து கோடிக்கணக்கான ரூபாய் அவர் கையில் இருந்து போகும்போது அது அவருக்கு சொந்தமானதா இல்ல மற்றவர்களுக்கா? மற்றவங்களுக்கு சொந்தமானது பிரபுஜி. இல்லையா? அதே மாதிரிதான் நம்மளும் இந்த உலகத்துல நம்ம வந்து இந்த உடல் நமக்கு டெம்பரரியா கிடைச்சிருக்கு. நம்ம இந்த ஆத்மா அந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம இச்சையை வந்து நம்ம பிரீதிப்படுத்துறதுக்கு. அதே மாதிரி நமக்கு ஒரு உடல் கிடைச்சு, அந்த உடலுக்கு காரணம் இன்னொரு காரணம் நம்ம செய்த காரிய கர்மா பலனும் கூட தான் இதெல்லாம் சேர்ந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிற சலுகைகள் எல்லாம் யாரு? கிருஷ்ணருடையது. அவருது எல்லாம். அவர் தான் உண்மையான ப்ரொப்ரைட்டர். நம்ம அதை இந்த அளவுக்கு உபயோகிக்கலாம் சொல்லி அவர் நமக்கு ஒரு லிமிட்டட் ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு. அதற்கு மேல உபயோகித்தாலும் தவறு, அதற்கு மேல ஆசைப்பட்டாலும் தவறு. நம்ம எது செய்தாலும் மனதில் இருக்கணும், ஓகே, கிருஷ்ணருக்கு குறித்தானது, அவர் தான் இதோடைய ஓனர். அது நம்ம எப்போ வச்சிருக்கணும். அப்படி இருந்தால் நம்ம தவறு செய்ய மாட்டோம். அளவுக்கு மீறி எதையும் நம்ம வந்து ஆசைப்படவும் மாட்டோம். இது வந்து நம்ம மனசுல ரொம்ப இதாக பதிய வச்சுக்கணும். ஏன்னா இந்த ஸ்லோகமும் நம்ம இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். இது நம்ம மனதில் பதிய வைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம இது பார்ப்போம். ஓகே, எனி டவுட்ஸ் இந்த ஸ்லோகத்தில் இப்போ நம்ம பார்த்ததுல கிளியரா விளங்கிச்சு இல்லையா மாதாஜி பிரபுஜி? கிளியர் பிரபுஜி. எஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. இப்போ நம்ம அடுத்தது 5.3 மாதாஜி படிங்க. மாதாஜி 5.3. हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा। ज्ञेयस सन्यासी यो न तत्वेष्टि न कांक्षति निर्द्वन्द्वो हि महाबाहो श्रुगं बन्ध प्रमुच्यते। हरे कृष्ण। ஓகே, எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். பொருளுரை: கிருஷ்ண உணர்வில் முழுமையாக உள்ளவன் எப்போதும் சந்நியாசி ஆவான். ஏனெனில் தன் செயல்களின் விளைவுகளின் மீது அவனுக்கு விருப்பமும் இல்லை, வெறுப்பும் இல்லை. இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டிற்கு தன்னை அர்ப்பணித்து விட்ட இத்தகு துறவி கிருஷ்ணனுடனான தனது உறவில் தன்னுடைய ஸ்வரூப நிலையை அறிந்துள்ள காரணத்தால் அவனே ஞானத்தில் முழுமை பெற்றவனாவான். கிருஷ்ணரே முழுமை என்பதையும் தான் அவரது மிகச்சிறிய பகுதி என்பதையும் அவன் நன்கு அறிவான். இத்தகு ஞானம் குணத்திலும் அளவிலும் சரியாக இருப்பதால் அது பக்குவமானதாகும். கிருஷ்ணரையும் ஆத்மாவையும் சமமாக கருதும் கருத்து தவறானதாகும். ஏனெனில் பகுதி என்றுமே முழுமைக்கு சமமாகி விட முடியாது. ஒருவன்
குணத்தில் ஒன்றுபட்டுள்ள போதிலும் அளவில் வேறுபடுகிறான் என்னும் என்னும் ஞானம் தன்னில் பூரண நிலையை அடைய ஏக்கமும் ஏமாற்றமும் மற்ற பூரண நிலையை அடைய வழிகாட்டக்கூடிய திவ்யமான ஞானமாகும். அவனது மனதில் இருமைக்கு இடமே இல்லை. ஏனெனில் அவன் எதை செய்தாலும் அதை கிருஷ்ணருக்காகவே செய்கிறான். இவ்வாறு இருமைகளின் தளத்திலிருந்து விடுபட்டுள்ள அவன் இந்த ஜட உலகில் உள்ள போதிலும் முக்தி அடைந்த ஆத்மாவாவான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. என்ன பார்த்தோம் இந்த ஸ்லோகத்துல இருந்து? நேயச நித்ய சந்நியாசி யோனாத்வேஷ்டி நாகங்க்ஷதி நிர்த்வந்தோ ஹி மகாபாஹோ சுகாம் பந்தஹ பிரமக்யுதே. இதுல இருந்து என்ன பார்த்தோம்? நம்ம பிரமுக்கியத்தை இல்லையா? நம்ம என்ன பார்த்தோம்? தட் இஸ் இங்க இந்த மொழி தமிழ எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவன் நிரந்தரமான சந்நியாசி ஆவான். பலம் பொருந்திய புயன்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலும் விடுபட்டு அத்தகையோன் பௌதிக பந்தங்களில் எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். என்ன சொல்றாரு கிருஷ்ணர்? எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனார், எந்த செயல் செய்தாலும் அது கிருஷ்ணருக்காக செய்கிறான். ஸோ அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் எதுவும் அது கிருஷ்ணருடைய இச்சை பிரகாரம் நடக்கிறது அப்படின்னு தெரிந்து கொண்டு ஆரம்பிச்சுக்கோங்க. அதுல எந்த விருப்பும் வெறுப்பும் அற்றவனாக செய்வான். ஏன்னா அந்த செயல்களை ஒன்று வர்ணாசிரம நிலை இல்லை, அவனுக்கு விதிக்கப்பட்டுள்ள செயல்களாக இருக்க வேண்டும். அது கிருஷ்ணருக்கு திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களா இருக்கணும். ஸோ அந்த மாதிரி செயல்களை செய்யும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லும்போது, ஸோ அந்த மாதிரி செயல்கள் நமக்கு செய்யும் பொழுது என்ன ஆகுது? தட் இஸ் சந்நியாச நிலை. சந்நியாச நிலையில் என்ன? விருப்பமோ இருக்கக்கூடாது இல்லையா? அதான் சந்நியாச நிலை சொல்லும். ஸோ அந்த மாதிரி செயல்கள் அகர்மா நிலை சொல்லுவாங்க நம்ம. ஸோ இதெல்லாம் நம்ம எது படிக்கிறோம்? நிஷ்காம கர்மா இல்லையா? நிஷ்காம கர்மா அப்படின்னு என்ன? எந்தவித பற்றுதலும் இல்லாத செயல்கள் இல்லையா? ஸோ அந்த மாதிரி செயல்கள் அதுதான் அகர்ம நிலை நமக்கு சென்றடைய முடியும் நமக்கு. ஸோ அதை பத்தி தான் கிருஷ்ணர் இங்க சொல்றாரு. இந்த பொருளை பாருங்க, ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் ரொம்ப நல்லா சொல்றாரு. ஸ்ரீ கிருஷ்ண உணர்வில் முழுமையாக உள்ளவன் எப்பொழுதும் சன்னியாசி ஆவான். ஏனெனில் தன் செயல்களின் விளைவுகளின் மீது அவனுக்கு விருப்பமும் இல்லை, விருப்பம் இல்லை. இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டிற்கு தன்னை அர்ப்பணித்து விட்ட இத்தகு துறவி கிருஷ்ணருடனான தனது உறவில் தன்னுடன் சொரூப நிலையை அறிந்துள்ள காரணத்தால் அவன் ஞானத்தில் முழுமை பெற்றவனாகிறான். எப்படி ஒருவர் கிருஷ்ணர் உணர்வில் இருக்க முடியும்? கிருஷ்ணருக்காக எல்லா செயல்களை செய்ய முடியுது விளக்கம் எப்படி? ஏனென்றால் அவனுக்கு அந்த ஞானம் இருக்கிறது. என்ன ஞானம்? தான் ஒரு பின்ன பகுதி, கிருஷ்ணரின் பின்ன பகுதி அப்படின்னு நமக்கு நல்லாவே புரியுது இல்லையா? ஸோ நமக்கு அது தெரியணும். ஏன்னா அப்போதான் நமக்கு தெரியும் இந்த பின்ன பகுதி தனிமையா இருந்தால் அதுக்கு எந்த மதிப்பும் கிடையாது. நம்ம எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கல முன்னாடியே, ஒரு உடலுக்கு கையோ காலோ மட்டும் அற்று போனா வச்சுக்கோங்க, அந்த கைக்கும் காலுக்கு ஒரு மரியாதையும் கிடையாது இல்லையா? அது வேஸ்ட். அதே உடல் சேர்ந்திருந்தால்தான் அதுக்கு மரியாதை, அதற்கு ஏதாச்சும் ஒரு பிரயோஜனம் உண்டு. அதே மாதிரி நம்ம இந்த ஜீவாத்மாக்கள் கிருஷ்ணருடன் சென்று அவருக்கு பணிவிடை செய்யும் போது அவர்கள் ஒன்றி இருக்கும் பொழுதுதான், அவருடன் ஒன்றி இருக்கும் பொழுதுதான் நமக்கு மரியாதை. அதுக்கு பூர்ணம் அடைகிறது. மரியாதை சொல்லும்போது பூர்ணம் அடைகிறது. அது எங்க? அவருடைய திருநாட்டில். ஏன்னா இங்க பூர்ணம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா இது துக்காலயம். இங்க எல்லாம் எது செஞ்சாலும் இங்க நமக்கு இதுதான் வரும், எது துக்கம்தான் வரும். ஆனால் நமக்கு நம்மளுடைய பொசிஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா கிருஷ்ணரை சென்று அடையக்கூடிய அந்த குறிக்கோள் மனதில் உதிக்கும். அதே மாதிரி நம்ம கிருஷ்ணரையே மனதில் வைத்துக்கொண்டு அவருக்காக எல்லா செயல்களும் செய்ய ஆரம்பிப்போம். அப்பொழுது நம்ம அந்த நிலை துறவு நிலைன்னு சொல்றாங்க. ஆனால் நம்ம ஆற்றலை ஆற்றிக்கொண்டுதான் இருக்கிறோம் கிருஷ்ணருக்கு வேண்டும். இது ஞானம் அப்படின்னு நமக்கு கிளியராக எடுத்துரைக்கிறார் பிரபுபாதர் பொருளுரையில. அதே மாதிரி நம்ம என்ன நமக்கு தெரியுது? இங்கே பிரபுபாதர் மீண்டும் எழுதியிருக்கிறார். ஏனெனில்
நாம் பகுதி ஒரு பகுதியானது என்றுமே முழுமைக்கு சமமாக முடியாது. நம்ம பின்ன பகுதி. நம்ம கிருஷ்ணர் நம்ம வந்து கடவுளாக முடியாது. அந்த நிலையை அடையவே முடியாது. நம்ம வந்து எப்ப முழுமை அடைய முடியும்? அவருடன் சேர்ந்து அவருக்கு பணிவிடை செய்யும் பொழுது எப்படி ஒரு கை கால் வந்து ஒரு உடலில் சேரும் பொழுது அது வந்து முழுமை அடைகிறதோ அதே மாதிரி கிருஷ்ணருடைய திருநாட்டில் சென்று அவர்களுக்கு வேண்டி நம்ம நிச்சயமாக பணி செய்யும் பொழுது நம்ம முழுமை அடைகிறது, நம்மளோட நிலை முழுமை அடைகிறது. ஸோ இந்த ஞானம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பக்தனுக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் அறிவுள்ளவர்கள். பாக்கி இருக்கிறவர்கள் என்ன? மூடர்கள். ஏன்னா பாக்கி அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள்லாம் அவர்களுக்கு ஏமாற்றம் தான் வரும். அவர்களுக்கு இந்த பரிபூரண நிலையை அடைய மாட்டாங்க. எல்லாம் வந்து இறுதியில் வந்து துக்கத்தில் தான் சென்றடையும் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ 5.4 படிங்க. யாரு படிக்கிறீங்க? பிரபுஜி மாதாஜி படிங்க 5.4. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க பிரபு. சாங்கியயோகௌ ப்ருதக் பாலாः பிரவதந்தி ந பண்டிதாः ஏகமப்யாஸ்திதः சம்யக் உபயோர்விந்ததே பலம். பக்தி தொண்டு, கர்மயோகம் ஜட உலக ஆய்வு அறிவிலிருந்து சாங்கிய யோகத்திலிருந்து வேறுபட்டது என்று அறிவற்றோரே பேசுவர். எவனொருவன் தன்னை இவ்விரண்டு பாதைகளில் ஏதேனும் ஒன்றில் முழுமையாக ஈடுபடுத்துகிறானோ அவன் இரண்டின் பலனையும் அடைகிறான் என்று உண்மையான பண்டிதர்கள் கூறுகிறார்கள். பொருளுரை: படைப்பின் ஆத்மாவை கண்டறிவதே சாங்கிய யோகத்தின் ஜட உலகினை பற்றிய ஆய்வறிவு நோக்கமாகும். விஷ்ணு அல்லது பரமாத்மாவே ஜட உலகின் ஆத்மாவாவார். பகவானுக்கு செய்யப்படும் பக்தி தொண்டு பரமாத்மாவிற்கான தொண்டையும் உள்ளடக்கியதாகும். ஒரு வழிமுறை மரத்தின் வேரை கண்டுபிடிப்பதாகும், மற்றதோ அதற்கு நீரூற்றுவதாகும். சாங்கிய தத்துவத்தின் உண்மையான மாணவன் ஜட உலகின் வேறான விஷ்ணுவை கண்டுபிடித்து அதன் பின் பக்குவமான ஞானத்துடன் தன்னை அவரது தொண்டில் ஈடுபடுத்துகிறான். எனவே சுருக்கமாக சொன்னால் இரண்டு முறைகளும் வேறுபாடு இல்லை, ஏனெனில் இரண்டுமே விஷ்ணுவை இலக்காக கொண்டவை. இறுதி இலக்கை அறியாதவரே சாங்கிய யோகமும் கர்மயோகமும் ஒன்றல்ல என்று கூறுவர். ஆனால் அறிவுடையோர் இந்த வெவ்வேறு வழிமுறைகளின் ஒரே நோக்கத்தை அறிவர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. ஸோ நம்ம என்ன பார்த்தோம்? பக்தி தொண்டு, கர்மயோகம் ஜட உடலின் ஆய்வு அறிவிலிருந்து சாங்கிய யோகத்திலிருந்து வேறுபட்டது. ஆய்வு அறிவு என்னன்னா, நம்ம எல்லாம் வந்து ஒரு ப்ரூஃப் வேணும், இல்லை வந்து ஸ்பெக்குலேஷன் சொல்லுவாங்க இல்லையா, இங்கிலீஷ்ல ஸ்பெக்குலேஷன் சொல்லுவாங்க. எது இருந்தாலும் அதை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்க முனைந்து அது வந்து அதை பத்தி விவாதித்து அந்த மாதிரி எல்லாம் பண்றது வந்து அதுல இருந்து எது வேறுபட்டது? கர்மயோகம். கர்மயோகம் எது? கர்ம வழியாக கிருஷ்ணரை நம்ம வந்து கிருஷ்ணருக்கு சேவை செய்வது, கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வது, பக்தி தொண்டு செய்வது. ஸோ பக்தி தொண்டானது இந்த ஜட உலகின் ஆய்வு அறிவிலிருந்து சாங்கிய யோகத்திலிருந்து வேறுபட்டது. ஏன்னா அந்த ஜட உலகத்துல நமக்கு கிடைக்கிற இந்த ஞானம் இல்ல அறிவுன்னு நம்ம சொல்ற அந்த ஞானம் கிடையாது. ஆக்சுவலி என்னன்னா அது நம்மளுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட். ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு டாக்டர் இருக்கலாம், டாக்டருக்கு படிச்சா டாக்டர் ஆகலாம், இன்ஜினியருக்கு படிச்சா இன்ஜினியர் ஆகலாம். ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்கில் தான் டெவலப் பண்றோம். ஏன்னா அவர்கள் வந்து அவர்கள் வாழ்றதுக்கு வந்து ஒரு வழிமுறை, ஒரு இதுக்காக வேண்டி, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வேண்டி அவங்க வந்து ஒவ்வொன்றும் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் ஸ்கில் டெவலப்மெண்ட். அது வந்து உன்னத அறிவுன்னு சொல்லவே முடியாது. ஸ்பிரிச்சுவல் என்லைட்டன்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் வந்து முழு அறிவுன்னு சொல்ல முடியும். ஏன் அது நம்ம சொல்றோம் ஸ்பிரிச்சுவல் என்லைட்டன்மெண்ட் அப்படின்னு சொன்னா, நம்மளை பத்தி நமக்கு தெரிஞ்சிருக்கும். நாம் யார், எதற்காக வந்து பிறந்திருக்கிறோம், எதனால யார் நமக்கு வந்து இந்த பிறப்பை அளித்திருக்கிறார்கள், எதனாக இந்த மாதிரி இருக்கு, ஏன் இந்த உலகத்தில் உள்ள உயிர்வாழிகள் இருக்காங்க, நம்ம கடமை என்ன, இதெல்லாம் நமக்கு எப்படி தெரியும்? ஆன்மீக வழியில் தான் நமக்கு தெரியும். ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் இருந்தால் தான் முடியும்.
அதுதான் நமக்கு பகவத்கீதை, பாகவதம் போன்ற நம்மளுடைய ஸ்கிரிப்சர்ஸ் வழியாக நமக்கு தெரியும். வேதங்கள் தான் நமக்கு தந்திருக்கிறது. அந்த அறிவு தான் தந்திருக்கு. ஸோ நமக்கு பகவத்கீதை ரொம்ப கிளியரா சொல்லியிருக்குது. தட் இஸ் நாம் யார் அப்படின்னா, நாம் ஆத்மா, ஜீவாத்மா, கடவுள், நம்ம எல்லாம் கிருஷ்ணருடைய பின்ன பகுதிகள் அப்படின்னு கிளியரா நம்ம சொல்லியிருக்கோம். அது யார் சொன்னா? கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வேதங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? அறிவுள்ள முனிவர்களும் வந்து பிரஜாபதிகளும் எல்லாரும், நீ யாரு வேணா இந்த உன்னத நிலையில் இருக்கிற ஆன்மீகத்தில் உன்னத நிலையை எட்டியவர்கள் எல்லாம் அதான் சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு வேற ப்ரூஃபே தேவை கிடையாது. ஸோ நம்ம இது நமக்கு சொல்லி, ஸோ ஞானம் என்றால் என்ன? ஆம், ஜீவாத்மாக்கள் உடல் வேறு, நம்ம ஆத்மா வேறு என்ற புரிதல் கண்டிப்பாக நமக்கு இருக்க வேண்டும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம இந்த முன்னாடி பார்த்த இந்த ஸ்லோகங்கள்லேருந்து நமக்கு புரிந்த மாதிரி, தட் இஸ் நம்ம கிருஷ்ண தொண்டு, தட் இஸ் பக்தி உணர்வில் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எந்த விதமான பாவ செயல்களை, பாவ இது இருக்குங்களா, எஃபெக்ட்ஸ் அது ஏற்காது, ஏற்கின்ற நிலை கிடையாது. ஏன்னா அது கட்டுண்ட நிலையில் கிடையாது. பிகாஸ் இட் இஸ் ஆல் டன் ஃபார் கிருஷ்ணா. அது கர்ம நிலையில் பண்ணணும், கிருஷ்ணருக்காக பண்றோம், அவருடைய திருப்திக்காக. நம்மளுடைய புலனின்பத்திற்காகவோ நம்மளுடைய சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸை பிரீதிப்படுத்துறதுக்காகவோ கிடையாது. ஸோ இது இதில் இந்த ஃபர்ஸ்ட் இந்த ப்ராப்பர்ட்ல சொல்லி அது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. படைப்பின் ஆத்மாவை கண்டறிவதே சாங்கிய யோகத்தின் பற்றிய அறிவற்ற ஆய்வறிவின் நோக்கமாகும். ஸோ படைப்பின் ஆத்மா, தட் இஸ் வாட் இஸ் த ரூட் காஸ் அப்படின்னு தெரியறது தான் சாங்கியத்தின் பற்றிய ஆய்வறிவாளனுக்கு நோக்கம் அப்படின்றது. ஸோ அது யாரு நமக்கு தெரியும்? பக்தனுக்கு ஈஸியா தெரியாது தான் விஷ்ணு அல்லது பரமா. உலக எல்லா உயிரினங்கள் பரமாத்மா யாரு? விஷ்ணு. அது நமக்கு யாருக்கு எப்படி தெரியும்? பக்தி ஈடுபடுவது தான் தெரியும், தவிர மற்ற பௌதிகத்தில் ஈடுபடுவதும் கண்டிப்பா தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ சாங்கியத்தில் இருக்கிறவர்களும் அதுதான் தேடுறாங்க. அவங்க யாரு, இதனுடைய மூலம் என்ன, அதெல்லாம் அவங்க தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பக்தனுக்கு அது நமக்கு ஏற்கனவே தெரிகிறது. என்ன காரணம்னா, நமக்கு நம்மளுடைய இந்த புராணங்கள் வேதங்கள் நமக்கு அது நம்மளுடைய குருக்கள் நமக்கு அது தெரிகிறது. பகவானுக்கு செய்யப்படும் பக்தி தொண்டு பரமாத்மாவிற்கு ஆன தொண்டையும் உள்ளடக்கியதாகும். பகவானுக்கு செய்கிற தொண்டுன்னா பரமாத்மாவுக்கும் இந்த செயலாக நம்ம பார்த்துருக்கோம். நம்ம இந்த யாகங்களை பத்தி பேசும்போதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம தேவர்களுக்கு செய்தாலும் கூட அதோடைய இறுதி யாருக்கு சென்றடைகிறது? விஷ்ணுவுக்கு சென்றடைகிறது. அது நம்ம கிளியரா பார்த்துருக்கோம். 4th சாப்டர்ல அது நம்ம டீட்டெயிலா பார்த்துருக்கோம். இது எப்படின்னா, ஒரு வழிமுறை மரத்தின் வேரை கண்டுபிடிப்பதாகும், மற்றொன்றோ அதற்கு நீர் ஊற்றுவதற்கான சாங்கிய தத்துவத்தின் உண்மையானவன் ஜட உலகின் வேறான விஷ்ணுவை கண்டுபிடித்து அதன் பின் பக்குவமான ஞானத்துடன் தன்னை அவரது தொண்டில் ஈடுபடுத்துகிறது. ஸோ சிலவங்க என்ன பண்றாங்கன்னா, இதோடைய மூலம் அதான் ரூட், அது எங்கேயோ தெரியுது. எப்படி தெரியுது? இந்த ஸ்பிரிச்சுவல் என்லைட்டன்மென்ட் வழியா தான் தெரியும். பாக்கி இல்லைன்னா என்ன ஆகுனா, நம்ம ஒன்லி நம்ம லீவ்ஸை மட்டும்தான் தெரியும், நம்ம ரிசர்ச் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ நம்ம லீவ்ஸை பார்க்கணும். நம்ம ஒரு மூலத்தை தேடணும்னா ரூட்டை நம்ம தேடணும். அதுதான் நமக்கு இந்த பக்தி தொண்டின் மூலம் நமக்கு அந்த உணர்வு நமக்கு கிடைக்கிறது. அது நமக்கு கிளியரா தெரியுது. சுருக்கமாக சொன்னால் 2 முறைகளும் வேறுபாடு இல்லை. ஏன்னா அவங்க மூலத்தை கண்டுபிடிக்க பார்க்குறாங்க. அவங்க சாங்கியத்தில் இருந்தால் கூட அந்த மூலத்தை கண்டுபிடித்தாக வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அந்த உணர்வு வந்துடுது. அது கிருஷ்ணரை சென்று கிருஷ்ணர் தான், விஷ்ணு தான் பரமாத்மா, எல்லாருடைய பரமாத்மா, அவர் தான் மூலம் அப்படின்ட்டு அவங்களுக்கு புரிகிறது. ஸோ இவர்கள் செல்லுகின்ற பாதை வேற இருந்தாலும் அவர்களுடைய குறிக்கோள் ஒன்று. ஆனா குறிக்கோள் இதா இருக்கணும், விஷ்ணுவை கண்டுபிடிப்பு. தட் இஸ் இந்த உலகத்தில் பரமாத்மா யாரு, அந்த மாதிரி இருக்கிற அவங்களுக்கு அந்த ஆன்மீக ஞானத்தை கொண்டிருக்கிற தேடலா இருக்கணும். அது இல்லாம பௌதிகத்திற்கு வேண்டிய தேடலா இருந்தா கண்டிப்பாக இது அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் பக்தி தொண்டில் சமமாகாது. அந்த மாதிரி செயல்கள்னால் கிருஷ்ணரை சென்று அடைய முடியாது. அவங்க என்ன வேற, ஏன்னா அவங்களுடைய கோலே வேற. அந்த மாதிரி கோல் வேறையா இருந்தா அதற்கேற்ற வழியில் தான் அவங்க செல்வார்கள். அது நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா.
நம்ம இன்னும் ஒன்று கூட பார்த்துக்கலாமா? 9, 10 ஆச்சு. இன்னும் ஒரு ஸ்லோகம் பார்த்துக்கலாமா? பார்க்கலாம் பிரபுஜி. ஓகே ஹரே பிரபு. கிருஷ்ணா. தேங்க்யூ. யாராச்சும் படிங்களேன். 5.5 படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க மாதாஜி. यत्साङ्गे प्रापते स्थानं तत् योगे अभिगम्यते ईगं साङ्ग्यं च யோகம் च यः पश्यति स पश्यति. எவன் ஒருவன் சாங்கிய யோகத்தினால் அடையக்கூடிய அதே நிலை பக்தி தொண்டினாலும் அடையக்கூடியதே என்பதை அறிந்து சாங்கிய யோகத்தையும் பக்தி தொண்டையும் சமநிலையில் காண்கிறானோ அவனே உள்ளதை உள்ளபடி காண்பவன் ஆவான். பொருளுரை. தத்துவ ஆராய்ச்சியின் உண்மை நோக்கம் வாழ்வின் இறுதி இலக்கை கண்டறிவதே. வாழ்வின் இறுதி இலக்கு தன்னுணர்வே என்பதால் இவ்விரண்டு வழிகளால் அடையப்படும் முடிவுகளுக்கு இடையில் வேறுபாடு இல்லை. சாங்கிய தத்துவ ஆய்வினால் ஆத்மா இந்த ஜட உலகின் அம்சம் அல்ல, மாறாக பரம ஆன்மீக பூரணத்தின் அம்சம் என்ற முடிவிற்கு ஒருவன் வருகிறான். எனவே ஆன்மீக ஆத்மா ஜட உடலில் ஆற்ற வேண்டிய செயல் எதுவும் இல்லை. அவனது செயல்கள் பரமனுடன் ஏதாவது ஒரு வகையில் தொடர்புடையதாக இருக்க வேண்டும். எப்போது அவன் கிருஷ்ண உணர்வில் செயல்படுகின்றானோ அப்போது அவன் தனது உண்மையான ஸ்வரூப நிலையில் அமைந்துள்ளான். சாங்கிய யோகம் எனும் முதல் பயிற்சியில் அவன் ஜடத்தின் மீதுள்ள பற்றுகளை விட்டொழிக்க வேண்டும். பக்தி யோக முறையிலோ அவன் கிருஷ்ண பக்தி செயல்களில் பற்றுதல் கொள்ள வேண்டும். மேலோட்டமாக பார்த்தால் ஒரு வழிமுறை துறவையும் மற்றொரு வழிமுறை பற்றுதலையும் உட்படுத்துவதாக தோன்றினாலும் உண்மையில் இரு வழிகளும் ஒன்றே. ஜடத்தின் மீதான துறவும் கிருஷ்ணரின் மீதான உறவும் ஒன்றே. இதை காணக்கூடியவன் பொருட்களை உள்ளது உள்ளபடி காண்கிறான். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. சிம்பிள் இது பொருள், ஆனால் நல்ல டீப் மீனிங் இல்லையா? எவன் ஒருவன் சாங்கிய யோகத்தினால் அடையக்கூடிய அதே நிலை பக்தி தொண்டினாலும் அடையக்கூடியதே என்பதை அறிந்து சாங்கிய யோகத்தையும் பக்தி தொண்டையும் சமநிலையில் காண்கிறானோ அவனே உள்ளதே உள்ளபடி காண்பவனாவான். ஸோ திருப்பி நமக்கு சாங்கிய யோகம் என்னன்னா நம்ம ஒரு வாட்டி திருப்பி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ பிலாசபி தட் இஸ் இந்த என்ன சொல்றது, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு செய்கிற வழி, இதுதான் சாங்கிய யோகம் சொல்றோம் நம்ம இல்லையா? வேற பக்தி எப்படின்னா நேராக கிருஷ்ணர் வழிபட்டு கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யறது, இது நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த சாங்கிய யோகத்தில் செய்கிறவர்கள், அது சாங்கிய யோகம் என்று சொல்றதுக்கு காரணம் என்னன்னா அவர்கள் என்ன தேடுகிறார்கள்? இந்த உலகின் படைப்பு, இதை கிருஷ்ணரை பற்றி டீட்டெயிலா தெரியறதுக்கு அவங்க முற்படுகிறார்கள். அவர்களுக்கு பக்தி உண்டு. பக்தி உண்டு என்றால் கிருஷ்ணர் தட் இஸ் முழுமுதற் கடவுள் இருக்கிறார் என்ற ஒரு அறிவும் அவர்களுக்கு உண்டு. ஸோ அதுதான் தேடுறாங்க. அவங்க புரிஞ்சுக்க பார்க்குறாங்க. ஸோ பக்தி இருக்கிறவங்க என்ன, அவங்க ஈஸியாக அக்செப்ட் பண்ணி பகவான் நிலையை அக்செப்ட் பண்ணி அவங்க டைரக்டா பக்தி தோண்டிலே இறங்கிடுறாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா தே ஆர் ஸ்பெக்குலேட்டிவ். அதனால்தான் இவங்களோட சாங்கிய யோகம் டைரக்ட் கிடையாது, இன்டைரக்ட்ல இட் டேக்ஸ் டைம். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறாங்க. அதுதான் அவங்க அந்த வித்தியாசம். ஸோ இந்த ரெண்டு யோகத்தினால் ரெண்டு யோகத்தினாலும் இறுதியில் சென்று அடையக்கூடியது ஒன்றே, கடவுள் சென்று அடையலாம் அப்படின்ட்டுல அந்த அறிவு நமக்கு இருக்க வேண்டும். ஸோ இந்த இலக்கு இந்த இரண்டு யோகத்தினாலும் சென்று அடைய முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா என்ன அப்படி ஆகும்னா, தட் இஸ் நம்ம சாங்கிய யோகத்தில் இருந்தால் கூட அவர் பக்தி தட் இஸ் கிருஷ்ண உணர்வில் அவர் சென்று அடையக்கூடிய நிலை அவருக்கு ஏற்படும் என்பதனை நம்ம புரிந்து கொள்ளலாம். இது ஃபர்ஸ்ட் நமக்கு அந்த புரிதல் தேவை. அதே நிலை பக்தி தொண்டினாலும் அடையக்கூடியது அப்படின்றத புரிதல் நமக்கு கண்டிப்பாக அது தெரியும். ஸோ இது புரியாதவன் என்ன பண்ணுவான்னா, இந்த சாங்கிய யோகத்தில் பிராக்டிஸ் பண்றவனை டிஸ்கரேஜ் பண்ணிடுவாங்க. அதனால பக்தி தொண்டில் இருக்கிறவங்க பாக்கி இருக்கிறவங்க டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது, அக்செப்ட். அண்ட் அவங்க நம்ம சப்போர்ட் பண்ணணும். தட் இஸ் பக்தி தொண்டில் முன்னேறத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். தான் ஒரு ப்ரீச்சிங்ல இருந்தாலும் கூட நம்ம என்ன பண்ணணும்னா, தட் இஸ் நம்ம ஒரு பக்தனுடைய நிலையை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஒருத்தன் பக்தன் அப்படின்னு தெரிஞ்சாவே அவர்களை இந்த பக்தி தொண்டில் முன்னேறத்துக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். ஸோ நம்ம அந்த டைம் வரும்போது டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்றேன். தட் இஸ் 3 நிலையான பக்தர்கள் இருக்காங்க. ஒன்று கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி,
அவர்களுக்கு மேல கனிஷ்ட அதிகாரிக்கு மேல வந்து மத்தியம அதிகாரி, அவர்களுக்கு மேல உயர்ந்த நிலை ஏதும் வந்து உத்தம அதிகாரி அப்படின்னு. ஸோ நம்ம வந்து ப்ரீச் பண்ணும்போது மத்திய அதிகாரி நிலையில வருவோம். ஏன்னா ஒரு மத்திய அதிகாரிக்கு மட்டும்தான் வந்து மற்றவர்கள் வந்து எந்த நிலையில் இருக்கிறார்கள், அந்த நிலையில் வந்து அவர்களுக்கு எப்படி எடுத்துரைக்க வேண்டும் எல்லாம் வந்து புரியும். ஸோ நம்ம ப்ரீச் பண்ணுவோம். அதனால நம்ம ஒரு கனிஷ்ட அதிகாரியாக இருந்தால் கூட எந்த வைஷ்ணவரையும் நம்ம வந்து தவறாக எடைபடக்கூடாது. யாரு வைஷ்ணவர்? கிருஷ்ணரை அக்செப்ட் பண்ணாலே அவர் ஒரு வைஷ்ணவர். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம அதனாலதான் வந்து நம்ம ஒரு டிவோட்டியா இருந்தால் கூட நம்ம யாரை பத்தி கமெண்ட் அடிக்கக்கூடாது தவறாக. ஏன்னா ஒவ்வொரு பக்தி டிவோட்டிக்கும் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு ஒரு காரணம் இருக்கும். அது என்னன்னு அவர்களுக்கு தெரியும், அவர்கள் குருவுக்கு தெரியும். அதனால நம்ம வந்து மற்றவர்கள் இப்படிப்பட்டவர்கள், மற்ற டிவோட்டி இப்படிப்பட்டவர்கள் அப்படின்ட்டு ஒரு காலம் கமெண்ட் அடிக்கக்கூடாது. நம்ம காங்கிரிகேஷனாலும் சரி, வெளியே இருக்கிற காங்கிரிகேஷனாலும் சரி, கடவுள் இறை உணர்வுகள் இருக்கிறவர்களை வந்து நம்ம கண்டிப்பாக கமெண்ட் அடிக்கக்கூடாது, ஜட்ஜ்மெண்ட் பாசக்கூடாது. இப்படிப்பட்ட ஆளு, இவன் இப்படிப்பட்ட ஆளுன்ட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பாஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய கடமை என்ன, நமக்கு தெரிந்ததை சொல்லி கொடுக்கலாம். இப்போ எனக்கு தெரிந்ததை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். எப்படின்னா பரம்பரை வழியாக குருக்கள் என்ன நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்களோ அந்த அறிவை வந்து மற்றவர்களுக்கு புகட்ட பார்க்கிறோம். ஸோ அது நம்ம செய்யலாம். ஆனால் வந்து நாம் எந்த நிலையிலும் அவர் அப்படிப்பட்டவர், இவர் இப்படிப்பட்டவர்னு சொல்லி அவர்கள் மேல ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணக்கூடாது. அது வந்து வைஷ்ணவ அபராதம். அது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும். ஸோ சாங்கிய பிலாசபி வழியாக அவர்கள் கடவுள் பக்தி தொண்டில் ஈடுபட்டு கடவுளை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உள்ளதுனால் அந்த அந்த முறையை நம்ம வந்து கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதே வந்து ஒரு மாயாவாத பிலாசபின்னு வச்சுக்கோங்க. அவங்க பகவானை பற்றி வந்து அவர்கள் வந்து அதனை அங்கீகரிக்கிறது இல்லை. பகவான் தான் உயர்ந்த நிலை என்பதை அவர்கள் வந்து அக்செப்ட் பண்றது இல்லை. அவர்கள் வந்து இறைவனுடைய ஒளியில் சென்று, அவர்கள் பிரம்மத்தில் சென்று ஒன்று கலக்க வேண்டும் என்று நினைத்து வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம அக்செப்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நம்ம வந்து நவுந்துடணும். ஏன்னா அவங்ககிட்ட போய் ஆர்கியூ பண்ணி பிரயோஜனம் கிடையாது. ஸோ அது ஒரு டிஃப்ரெண்ட் நிலை. அதனால தான் பிரபுபாதரும் சரி, சைத்தன்யரும் சரி, நம்ம கிளியரா சொல்லி மாயாவாத கொள்கைகளை யாராச்சும் பின்பற்றினால் அதை நம்ம சார்ந்து போகக்கூடாது. ஆனால் பகவான் நிலை வந்து யார் ஒருவன் வந்து பகவானை உணர்ந்து பகவானை புரிந்து கொள்ள செல்கிறார்களோ அவர்களை வந்து நம்ம எந்த தடையும் வைக்கக்கூடாது. ஏன்னா அவர் ஒரு வைஷ்ணவர். கிருஷ்ணான்னு ஒரு தடவை சொன்னாலும் அவர் வைஷ்ணவர் தான். ஸோ கிருஷ்ண உணர்வை தேடி சென்றால் அவர் வைஷ்ணவர் தான். ஓகே, பகவான் நிலையை உணர்ந்து அந்த பகவான் நிலைக்கு சென்றால் அவர் வைஷ்ணவர் தான். ஸோ அது மேல நம்ம வந்து எந்த விதத்திலும் வந்து வைஷ்ணவ அபராதம் நம்ம செய்யக்கூடாது. மனதால் போல அவர்கள் நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணியோ அவங்கள வந்து அவர்களுக்கு தவறுதலோ நம்ம எந்த தவறும் நம்ம இழைக்கக்கூடாது. நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும். ஏன்னா பாருங்க, வாழ்வின் இறுதி இலக்கு தன்னுணர்வே என்பதால் இவ்விரண்டு வழிகள் அடையப்படும் முடிவுகளிலேயே வேறுபாடு இல்லை. தன்னுணர்வுனா நம்மளுடைய நிலை என்ன, கடவுளுடைய நிலை என்ன, நம்மளுடைய உண்மையான குறிக்கோள் என்ன இருக்க வேண்டும், இதெல்லாம் நமக்கு அந்த உணர்வு நமக்கு வருது. அதான் தன்னுணர்வுன்னு சொல்றாங்க. ஸோ சாய்ந்த தத்துவத்தின் ஆய்வினால் ஆத்மா இந்த ஜட உடலின் அம்சம் அல்ல, மாறாக பரம தத்துவ அறிவினால் மாறாக பரம ஆன்மீக பூர்ணத்தின் அம்சம் என்ற முடிவிற்கு ஒருவன் வருகிறான். இல்லை, அவன் வந்து கடவுளுடைய நிலையை, அவனுடைய நிலையும் அவன் புரிந்து கொள்கிறான். ஸோ அந்த விதத்துல வந்து அவன் பக்தியில் வந்து முன்னேறுகிறான் அப்படின்னு நமக்கு கிளியரா தெரிகிறது. அதுல இன்னொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்னா, எப்பொழுது அவன் கிருஷ்ண உணர்வில் செயல்படுகிறானோ அப்பொழுது அவன் தனது உண்மையான சொரூப நிலையை அடைந்துள்ளான். எப்படி? உண்மையான சொரூபம் நிலை என்ன? நமக்கு கிருஷ்ணருக்கு தொண்டு செய்கிறது, நித்திய சேவகனாக நம்ம கிருஷ்ண பின்ன பகுதிகள். ஸோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து கிருஷ்ண உணர்வுகள் செயல்படும் போது நம்ம வந்து உண்மையான சொரூப நிலையில் நம்ம செயல்படுகிறோம் அப்படின்ற வந்து நமக்கு தெரிஞ்சுக்கலாங்க. சாங்கிய யோகம் என்னும் முதல் பயிற்சி, நம்ம சொன்ன மாதிரி சாங்கிய யோகம் வந்து பக்தி தொண்டுக்கு அளவு இல்லைனாலும் முதல் பயிற்சி. அவன் ஜலத்தின் மீதுள்ளான பற்றுதலை விட்டொழிக்க வேண்டும்.
பக்தி யோக முறையிலோ அவன் கிருஷ்ண பக்தி செயல்கள் பற்றுதல் கொள்ள வேண்டும். சாங்கியத்திலும் அவன் வந்து அந்த உயர்நிலை முதல் நிலை ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறான். ஸோ அப்படி இருக்கும்போது அவனுக்கு வந்து ஆத்மா என்ன, இந்த உடல் என்ன, அந்த வித்தியாசம் எல்லாம் தெரிஞ்சு வந்து வருகிறது அவனுக்கு. ஆனா பக்தி இருக்கிறவங்களுக்கு என்ன, கிருஷ்ண பக்தி இதெல்லாம் தெரியும் அவர்களுக்கு, ஒரு நிலை தெரியும். கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ணருக்காக செய்ய வேண்டிய காரியங்களும் அவர்களுக்கு பற்று வந்து நிறைய இருக்கும். அது பற்றுக்கொள்ள வேண்டும். மேலோட்டமாக பார்த்தால் ஒரு வழிமுறை துறவையும் மற்றொரு வழிமுறை பற்றுதலையும் உட்படுத்துவதாக தோன்றினாலும் உண்மையில் இரு வழிகளும் ஒன்றே. ஜடத்தின் மீதான துறவும் கிருஷ்ணரின் மீதான உறவும் ஒன்றே இல்லையா? ஜடத்து மேல நம்ம விடும்போது கிருஷ்ணர் பற்றுதல் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுது. ஸோ இரண்டும் ஒன்றே. இந்த காணக்கூடியவன் பொருள்களை உள்ளபடியே காண்கிறான். ரைட்? நமக்கு உள்ளதை உள்ளபடியே பார்க்க வேண்டும். அதுதான் வந்து ஒரு பக்தனுடைய உண்மையான குவாலிட்டி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு இதோட ஸ்டாப் பண்ணலாம். எனி டவுட்ஸ், எனிதிங் வாண்ட் டு டிஸ்கஸ்? எல்லாம் கிளியரா விளங்கிச்சா? இல்லை ஏதாச்சும் டவுட் இருக்குங்களா? அன்மியூட் பண்ணி சொல்லுங்களேன். ஸோ தட் பி கிரேட். ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி, கோகிலா மாதாஜி, செல்வ பிரபுஜி, சங்கரம் பிரபுஜி, நம்ம இன்னைக்கு எடுத்த எல்லாம் ஓகே, எல்லா ஸ்லோகமும் கிளியரா இருந்ததா? ஏன்னா இது ஃபண்டமெண்டல். ஏன்னா இதெல்லாம் நம்ம நிஷ்காம கர்ம யோகம் செய்யறதுக்கு வந்து வழிமுறைகள் ஃபண்டமெண்டல்ஸ் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஃப்ரைடே பார்க்கலாம். ஃப்ரைடே 8 மணிக்கு ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி இவர் சிங்கார செல்வம் பூஜையோட கிளாஸ் இருக்கும். கரெக்டாக 8 மணிக்கு நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஹரே கிருஷ்ணா. க்ளோசிங் சொல்லிடுறேன். வாஞ்சா கல்பத்தருபியஸ்ச கிருபா சிந்துபிய